Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. எஸ், இன்னைக்கு அவ்வளவா ஸ்லோகம் இல்லை, இருந்தாலும் நீங்க வந்து கொஞ்சம் எல்லாரும் சொல்லுங்க. அப்புறம் வந்து ஐ வில் டேக் ஓவர். ஏன்னா அப்புறம் ரொம்ப லேட் ஆயிடும் இல்லையா, எல்லாருக்குமே டயர்டா போயிடுறது. அப்புறம் வேலைக்கு போறவங்களுக்கு வேலைக்கு போகணும். வில் கட் ஷார்ட் பை அட்லீஸ்ட் மேக்ஸிமம் 7:30. அதுக்கப்புறம் எல்லாம் போக வேண்டாம். ஏன்னா இப்ப முதுவா தான் ஆரம்பிக்கிறோம். 6:15 எடுத்தா எவ்வளவு எடுத்து, சாரி எவ்வளவு, 6:10 6:05 ஆச்சு. இருந்தாலும் நம்ம இப்ப பிரணத்தி படிக்கும்போது கொஞ்சம் டைம் போகும், அப்புறம் ஸ்லோகா படிக்கும்போது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டைம் போகும்போது நம்ம வந்து பார்க்க. ஏன்னா இந்த இன்ட்ராக்ஷன் செக்ஷனும் உண்டு இன்னைக்கு, நீங்கெல்லாம் படிக்கணும். அதெல்லாம் வரும்போது கொஞ்சம் டைம் போகும் இல்லையா எக்ஸ்ட்ராவா. அதனால we will cut short. ஸ்லோகம் சொல்றதுல கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணுவேன். நான் நேற்றுக்கு எப்படி லாஸ்ட் கிடுகிடுன்னு ஓடிட்டோம் இல்லையா, அந்த மாதிரி வேண்டாம். நானே முதல்லயே நான் கட் ஷார்ட் பண்றேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா, காலை வணக்கம். இது வந்து 6 மணி வகுப்பு. 18 நாட்களில் பகவத்கீதை படித்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த வகுப்பு தான் பேசிக் லெவல், பகவத்கீதாவோட பேசிக் லெவல். வேறெல்லாம் ரொம்ப டீட்டெயில் எல்லாம் பார்க்க போறது இல்லை. அடுத்த வரும் உங்களுக்கு. இல்ல எங்களுக்கு ஃபுல்லாவே படிக்கணும், 700 ஸ்லோகம் இருக்கே, நீங்க கொஞ்சம் தான் சொல்லி கொடுக்குறேன்னாக்கா அது எப்படி அப்படின்னாக்கா வரும். இந்த 18 days முடிஞ்சாச்சுன்னா அப்புறம் அப்படியே கண்டினியூ ஆகும். அதுதான் லெவல் 2. ஒன்னும் மாற்றம் இல்லை, இதேதான் அப்படியே போயிட்டே இருக்கும். உங்களுக்கு லெவல் 2. லெவல் 2ல என்னது, சர்டிபிகேட் வந்துடும். நீங்க எல்லாம் யாரெல்லாம் வந்து குவிஸ் எழுதுறீங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா கம்ப்யூட்டர் ஜெனரேட்டட் சர்டிபிகேட்டே வந்துடும், இ காப்பி. ஓகே, அதை நீங்க பிரிண்ட் பண்ணி வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். அதுக்கப்புறம் உங்களுக்கு லெவல் 2 அதோட கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் எழுதி அதுக்கும் ஒரு சர்டிபிகேட் கிடைக்கும். சர்டிபிகேட் வந்துட்டே இருக்கும், அதெல்லாம் கம்ப்யூட்டர் ஜெனரேட்டட் தானே, எல்லாம் ஃபெட் இன். ஸோ யூ ஜஸ்ட் கிடுன்னு ஆன்சர் எழுதியாச்சுன்னா அட் த எண்ட் ஆஃப் த கோர்ஸ் உங்களுக்கு சர்டிபிகேட் ஜெனரேட் ஆகிடும். அப்புறம் என்னன்னா இன்னும் டீட்டெயிலா படிக்கும். லெவல் 2ல என்னன்னாக்கா நிறைய ஸ்லோகம் படிக்கும்போது இன்னும் டீட்டெயிலா புரியும். ஓகே, இது வந்து அதுல எப்படின்னா ஒரு நாள்ல ஒரு சாப்டர்லாம் கிடையாது, நிறைய விஸ்தாரமா போயிட்டே இருக்கும்போது ஒரு இப்போ பெரிய சாப்டர்லாம் வரும்போது 2 செகண்ட் சாப்டர்லாம் வரும்போது 4 நாள் கூட போகும். 4 நாளா அந்த ஒரு சாப்டரே படிப்போம். ஓகே, சோ அதனால அந்த நிதானமா போகலாம். இப்போ அப்படி இல்லை, கட் ஷார்ட் பண்ணணும், அதுக்குள்ள முடிக்கணும். இன்னைக்கு 10வது சாப்டர்னா முடிச்சே ஆகணும். அடுத்தது 11th சாப்டர், அப்படி நாளைக்கு டிலே ஆயிடும். அந்த இதுல இருக்கிறதுனால கிடுகிடுன்னு பண்ணணும். இப்போ இதெல்லாம் நம்ம எங்கேன்னு படிக்கிறோம், இஸ்கான் மங்களூர்லேருந்து படிக்கிறோம். என்ன ஃபீஸ், நோ ஃபீஸ். ஏஜ் லிமிட் என்ன, அடல்ட்ஸ் அபவுட் 20-23 அந்த மாதிரி இருந்ததுனாக்கா இங்கே ஜாயின் 21 இங்க ஜாயின் பண்ணலாம், அடல்ட்ல ஜாயின் பண்ணலாம். இது போல ஒரே கிளாஸ் தான் இருக்கானா இல்லை, 4 டைம் இருக்கு. காலையில 6 மணி, மத்தியானம் 3 மணி, சாயந்தரம் 7 மணி, ராத்திரி 9 மணி. எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு அந்த மாதிரி டீச்சர்ஸும் இருக்காங்க. எல்லாரும் அந்தந்த டைம்ல வந்து சொல்லி கொடுப்பாங்க. இப்போ வந்து கிட்ஸ் செக்ஷனும் போயிட்டு இருக்கும். இதே டைம்ல காலையில எழுந்து கிட்ஸுக்கு படிக்கணும் அப்படின்னா அவங்களும் படிப்பாங்க. அமெரிக்கால இருக்கிற பசங்களை கூட படிப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு இப்ப சாயந்தரம் நேரம், ஈவினிங் 7 மணி அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களும் படிப்பாங்க. அந்த மாதிரி அது போல ஈவினிங் இருக்கு, ஈவினிங் 7 மணிக்கு கிட்ஸோட இருக்கு. யூத் இருக்கு, நடுவில் காலேஜ் கோயிங் கிட்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் கிளாஸ் இருக்கு. ஸோ இது மாதிரி எல்லாரும் படிக்கணும். மெயின் இன்டென்ஷன் என்ன, எல்லாரும் படிக்கணும். ஃபீஸ் எல்லாம் கேட்கவே மாட்டாங்க, அப்போ ஃப்ரீ கோர்ஸ் தான். அதனால நீங்க டைம் தான் நம்ம ஒதுக்கணும், அதுக்கு தான் நம்ம வந்து பிரயத்தனம் பண்ணணும். இதெல்லாம் நம்ம வந்து இஸ்கான் மங்களூர் இதெல்லாம் ஏற்பாடு பண்றாங்க, அதுக்கு ஒரு நன்றி இஸ்கான் மங்களூருக்கு. அதை நடத்துபவர் நாமனிஷ்டாதாஸ் பிரபுஜி, அவருக்கும் ஒரு பல கோடி இதை நன்றிகள். ஏன்னா இன்னைக்கு நேரத்துக்கே ஆரம்பிச்சதுல இன்னைக்கு வந்து 55th மந்த், 55வது மாதம் இது நடக்கிறது. அப்ப எவ்வளவு அவர் வந்து பொறுமையா அதெல்லாம் எடுத்துன்னு போறாரு இல்லையா. ஏன்னா இதெல்லாம் என்னது, நம்மளோட ரெக்கார்டிங் எல்லாம் கூட இதுல இருக்கும், யூடியூப்ல. முதல் ரெக்கார்டிங் 5 வருஷம் முன்னாடி இருந்ததெல்லாம் கூட இருக்கு, கோவிட் டைம்ல ஆரம்பிச்சது. ஸோ அதெல்லாமும் நம்ம வந்து இப்போ அந்த ஸ்டோரேஜ் இல்லையா, ஸ்பேஸ் இன் த கிளவுட் வி ஆர் யூசிங், அதுக்கு எல்லாமும் காசெல்லாம் கொடுத்து அவர் பண்ற. எல்லாரும் மியூட்ல இருங்க. ஹரே கிருஷ்ணா, இன்னும் சத்தம் கேட்டு எனக்கு. அப்ப இதெல்லாம் வந்து நம்ம எல்லாம் இஸ்கான் மங்களூர்ல இருந்தா நம்ம வந்து ஜஸ்ட் ஒன் வே தான், அவங்க கிட்டே நம்ம படிச்சுக்கிறோம், அவ்வளவுதான். இங்கே நம்ம என்ன கொடுக்குறோம், ஒண்ணும் இல்லை, நாலேஜ் பெறணும், அவ்வளவுதான். அவங்க ஏதாவது ஃபங்க்ஷன் எல்லாம் போட்டா நம்ம ஆன்லைன் பார்க்கலாம், அது ஒரு அட்வான்டேஜ் நமக்கு. எல்லாம் நமக்கு அட்வான்டேஜுக்கு தான் எல்லாம் பண்றாங்க. அங்க உள்ள கோயிலுக்கு வந்துட்டு இப்போ வர்ச்சுவலா ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில், அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி இது போல ஆசி கொடுங்கப்பா, எப்போ உங்களை நினைக்கணும், உங்களை மறவா உங்களை என்னைக்குமே மறக்க கூடாத ஒரு ஸ்திதியை கொண்டு வாங்க, எனக்கு எப்போ அந்த மாதிரி அருள் பண்ணுங்க. யாரோ இந்த மாதாஜி தான், லாவண்யா மாதாஜி தான். அன்மியூட் பண்ணிட்டீங்க, மியூட் பண்ணிடுங்கம்மா. சூன்னு என்ன கேட்கறது, எலி கத்துறாப்புல இருக்கு, என்னன்னு தெரியல. ஓகே, ஸோ அதனால நம்ம வந்து என்னது, அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்.
அவரை வணங்கி காசு பணம் பதவி எல்லாம் ஒண்ணுமே கேட்க வேண்டாம். அவருக்கு தெரியும் நமக்கு எது லாயக்கு இருக்கோ, நம்ம எதுக்கு தகுதியை பெற்றிருக்கோமோ அவர் கண்டிப்பா கொடுப்பார். நம்ம கேட்கவே வேண்டாம். நம்ம 1 லட்சம் கூடயும் கேட்கலாம். அவர் நினைச்சு நீ அதுக்கு மேல கொடுக்கணும்னு நினைச்சிருந்தேன், நீ அதுக்கு மேல நல்ல இது பண்ற, உனக்கு 10 லட்சம் கொடுக்கலாம்னு நினைச்சேன், பட் நீ பிச்சை காசு 1 லட்சம் தான் கேட்டியா, சரி இப்போ இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு வரான். அதனால நம்ம 1 லட்சம் எல்லாம் கேட்க கூடாது. இப்ப எவ்வளவு லட்சம் கேட்கணும்னா அவர் கையில கொடுத்துடணும். நீ பார்த்து போடு அப்படின்னா அவர் நிறையவே கொடுப்பார். நமக்கு தகுதிக்கு தகுந்தா போல நிறைய கொடுப்பார். அதனால நம்ம என்ன கேட்கணும்னா, அவரை மறக்காத நிலையை எங்களுக்கு கொடுங்க. எப்போ உங்களுடைய தியானத்துல இருக்கணும், எப்போ உங்களுடைய இந்த கதைகள், நீங்க சொன்ன வார்த்தைகள் இதெல்லாம் நமக்கு படிக்கணும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. இப்ப நான் ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் 3 வாட்டி சொல்றேன். நீங்க எல்லாரும் மியூட்ல இருங்க. மியூட்ல இருக்கும்போது என்ன சூச்சான்லாம் சத்தம் வராது. அப்ப எனக்கு இல்ல அந்த சத்தம் என்னன்னா, எனக்கு தோணும் நீங்க இன்னும் எங்கிட்ட பேசுறீங்கன்னு. ஆக்சுவலி எங்கிட்ட பேசல. வீட்டுல என்னத்தையும் சேர நீக்கணும், தும்மினோம், ஏதோ ஒரு சத்தம் கேட்கும், குக்கர் சத்தம் கேட்கும் காலையில. அந்த சத்தம் எல்லாம் கேட்கும்போது எனக்கு தோணும், எனக்கு என்ன கொஞ்சமா கேட்கும், ஓ என்ன எங்கிட்ட சொல்றாங்க, என்னன்னு அப்படி கேட்பேன். சோ அந்த சத்தம் இல்லாம நம்ம மெயின்டைன் பண்ணணும். இப்ப ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்றேன் 3 வாட்டி. நீங்க எல்லாம் மியூட்ல சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. யார் பிரணத்தி மாதாஜி எடுக்கிறீங்களா, வேற யாரோ எடுக்கிறீங்களா? வசந்தி மாதாஜி எப்படி எடுப்பாங்க? அவங்க இப்ப கேசவம் சுனந்தா மாதாஜி மாதிரி தெரியும். இப்ப ஷினோஸ். வேற யாருக்காவது விருப்பம் இருக்கா இன்னைக்கு படிக்கணும் அப்படின்னு? பிரணத்தி படிக்கணும்னு விருப்பம் இருந்தா படிக்கலாம், இல்ல வசந்தி மாதாஜியை படிப்பாங்க. யாரும் இல்லையா? சரி, மாதாஜி படி. படி. படிக்கிறேன். படி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சசூர்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஸ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப ததா மத்யம் ததாதிசவபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ புரோக ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குரும் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पात्रान् लहगण ललिता श्री विशाखान्वितांश श्री कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपिका कांता राधा कांता नमोस्तुते. गोपिका कांता राधा कांता गोपिका कांता राधा कांता नमोस्तुते. कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसीते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्य कृपा सिन्धुभ्येव पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. माताजी नेट सही है. पावनेभ्यो वैष्णव नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य कृष्ण प्रेम प्रदायते माताजी उंगा नेट कृष्ण चैतन्य नाम गौरदिशे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तलादये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत कृष्ण नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष निशून्यवादी पाश्चात्य देशचारिणे पंचतत्त्वामहं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर
श्रीवासादि गौरभक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे நெட்டிப்பும் சரியில்லை மாதாஜி, விட்டு விட்டு தான் கேட்டது நடுநடுல. அப்ப உங்களை விட்டுவிட்டேன்னு நான் கண்டினியூ பண்ணேன், திரும்பி உங்களை ஆரம்பிச்சுடுத்து அந்த மாதிரி. அதை ஒண்ணு சரி பண்ணுங்க மாதாஜி, இல்லாட்ட கஷ்டமாயிடும் நமக்கு அப்புறம். இப்ப உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டேன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து ரெக்கார்டு சரியா வராது. அதனால பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். அப்போ இதுல வந்து இன்னைக்கு என்ன எத்தனாவது நாள்? 10வது நாளுக்கு வந்துட்டோம். ஆஃப் ப்ராசஸ் தாண்டி விட்டோம். அப்ப நல்ல ஒரு இனிமே வந்து நல்ல பக்தி கொஞ்சம் ஊறி இருக்கும். ஓ, இது வந்து என்ன நடக்கிறது தெரிஞ்சு நம்ம இப்ப எல்லாம் நம்ம கிளாஸ பத்தி இதே கிடையாது. ஏன்னா மோஸ்ட்னா அட்லீஸ்ட் 3-4 பேரை வரீங்க. காலையில மங்களாரத்தி பாக்குறீங்க. வசந்தி மாதாஜி ஆல்வேஸ் ஆறுமுக பிரபுஜி இருக்காரு எப்பவுமே. அவங்க வந்து ரெடியா வந்து காலையில மங்களாரத்துக்கு வராங்க. இப்போ காலையில யார் முகத்துல முழிச்சேன்னு அந்த கொஸ்டனே வர வேண்டாம். பகவான் முகத்துல முழிச்சா போறோம், எல்லா பாவங்களும் தீரும், நம்ம நாளும் நல்லா போயிடும். இன்னும் 1/2 மணிக்கு முன்னாடி எழுந்துக்கணும். 1/2 மணிக்கு இல்லையா உங்களுக்கு வந்து இப்போ 6 மணி கிளாஸ்னா நீங்க 6 மணிக்கு தான் வரீங்க இல்லையா? அதான் 4:30 மணிக்கு காட்டுவாங்க. அப்ப நம்ம வந்து கொஞ்சம் முயற்சி எடுத்துன்னு பார்த்தோம்னா நமக்கு தான் நல்லா இருக்கும். ஓகே, வேற சூழ்நிலையிலும் நீங்க பாத்துங்க, உங்களுக்கு ஆபீஸ் இருக்கும், வீட்டு வேலை இருக்கும், ஸ்கூல் போற பசங்க இப்பதான் லீவ் ஆச்சானா தெரியாத இடம் உங்க சூழ்நிலை எப்படின்னு ட்ரை பண்ணுங்க. அட்லீஸ்ட் லீவு நாள் ட்ரை பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு வந்து 10வது அத்தியாயம். ஏன்னா பகவானை பத்தி இன்னும் விஸ்தாரமா நம்ம பார்க்க போறோம். அவர் எதுல எல்லாம் இருக்காரு என்ன. இன்னைக்கு வந்து அதுதான் ஆடியோ அவர் சொல்ல போற. இவர் கேட்டு அர்ஜுனன் கேட்டு கிருஷ்ணர் வாயால சொல்றார், நான் அதுலயும் இருக்கேன், இதுலயும் இருக்கேன், இதுலயும் இருக்கேன், அதுலயும் இருக்கேன் எல்லாம் சொல்ல போறார். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, ஓம் பிரணவத்துல இருக்கேன், நான் சூரிய வெளிச்சத்துல இருக்கேன், சந்திர ஒளியில இருக்கேன், ஆகாயத்தின் ஒளியில இருக்கேன், அப்புறம் எனக்கு மண்ணு வாசனையில இருக்கேன், தண்ணியின் சுவையில் இருக்கேன், இந்த மாதிரி எல்லாம் சொன்னார். அதெல்லாம் சும்மா ஒரு என்னது சாம்பிள் தான். இன்னைக்கு சொல்றதும் அது மாதிரிதான், ரொம்ப கம்மி தான் சொல்ல போறார். அப்புறம் நாளைக்கு என்னது, அவர் இதே பண்ணி காட்டுவார், வீடியோவே காட்டுவார். வீடியோனா என்னது, ஹி வில் ஷோ. அவர் சொன்னது மாத்திரம் இன்னைக்கு வாயால சொல்றது நாளைக்கு பண்ணியே காட்டுவார். அது எது யாரெல்லாம் எப்படியா இருக்காரு அப்படின்னு. அதனால இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். விபூதி யோகம், பூரணத்தின் வைபவம், அவருடைய வைபவம்னு இவங்க எல்லாம் பரவி எப்படி எவ்வளவு பெரிய ஆளு கிருஷ்ணர் சொல்லிட்டு நமக்கு தெரிய வரும். சோ அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா. யாரு எந்த ஸ்தாபகர், யாரு எதை ஸ்தாபகம் பண்ணார்? இஸ்கான் கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் அவருடைய போதனைகளின் அடிப்படை படிச்சுட்டு இருக்கோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? மிக ரகசியமான அறிவு பார்த்தோம். அதுதான் ஐஸ்வர்ய ஞானம். பகவானுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் அதெல்லாம் பார்த்தோம். அவரை எப்படி வழிபடணும், அவருக்கு என்னெல்லாம் ஆஃபர் பண்ணலாம். ஆட்டுக்கறி மாட்டுக்கறி எல்லாம் கேட்கிறாரா, ரொம்ப காஸ்ட்லி எல்லாம் கேட்கறாங்க. ஒண்ணும் இல்ல, பூ இல்ல, எங்க வீட்டுல செடி இல்ல, ஒரு இலை, ஒரு துளசி இலை எவ்வளவு 5 ரூபாய்க்கு, எங்க ஊர்ல எல்லாம் 5 ரூபாய்க்கு கிடைக்கும். நம்ம தமிழ்நாட்டுல கேட்கவே வேண்டாம், சும்மாவே கொடுப்பாங்க. நம்ம காய்கறி வாங்க வச்சுன்னா சும்மாவே கொத்தமல்லி இது கறிவேப்பிலை கொடுக்குறாங்க இல்லையா, எங்க ஊர்ல எல்லாம் கிடையாது, அதுக்கும் காசு உண்டு. அந்த மாதிரி எங்க இந்த இதுலயே எங்களுக்கு வந்து ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. என்ன ஐ மீன் கம்மி விலையிலேயே துளசி எல்லாம் கிடைக்கும். அப்போ நம்ம ஊர்ல எல்லாம் ஈஸியாவே துளசி எல்லாம் விளையும். சோ அந்த துளசி வழிபாடு பண்ணோம். என்னத்துக்கு சொன்னேன், எதுக்கு துளசி என்னத்துக்கு சொன்னேன் மறந்துவிட்டு. ஐஸ்வர்ய ஞானம், இந்த உலகத்துடன் கிருஷ்ணரின் உறவு. ஏன்னா எல்லாம் அவர் தான் படைத்திருக்காரு, அவரை சார்ந்து நாம இருக்கும். அப்புறம் வந்து பல்வேறு வகையான கிருஷ்ணரை வழிபடுபவர்கள், அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. சதுர்விதா பஜந்திமா மீன்ஸ் நிறைய மனிதர்கள் எப்படி எல்லாம் வழிபடுறாங்க அப்படின்னு. அப்புறம் கிருஷ்ண பக்தி கடைசியில என்னது, பக்தி கிருஷ்ணர் பக்தி பண்றதுதான் வந்து எது, அது வந்து ஈஸி அண்ட் தி பெஸ்ட். ஈஸியா பகவானை அடையறதுக்குள்ள வழியதான். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், கிருஷ்ணர் அறிய முடியாதவர் மற்றும் அனைத்திற்கும் ஆதாரம் என்பதை அறிதல். கிருஷ்ணர் புரிஞ்சுக்க முடியாதுங்கிறத இன்னைக்கு புரிஞ்சுக்க போறோம் நம்ம. ஏன்னா வந்து நம்ம பௌதிக கண்ணோட்டத்துல பார்த்தாதான் நமக்கு தெரியும், இதுதான் மொபைல், இதுதான் பாட்டில், இதுதான் டிவி, இதுதான் கம்ப்யூட்டர், கீபோர்டு, இப்படி எல்லாம் நம்ம வந்து பார்த்தாதான் புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. ஆனா அவரை பார்க்கவும் முடியாது, உணரதான் முடியும். அப்படி அவரை உணர்றதுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதை இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்க போறோம். அப்படி சதுஸ்லோகி அவுட் ஆஃப் ஆல் ஃபுல் பகவத்கீதா இதுல 700 ஸ்லோகம்ல இந்த சாப்டர்ல தான் 4 ஸ்லோகம் அவரை பத்தி சொல்லியிருக்கு. அதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அப்ப இந்த ஸ்லோகம் இந்த சாப்டர் அதனாலேயே ஒரு இம்பார்ட்டன்ட். அப்புறம் அர்ஜுனன் கிருஷ்ணரை உயர்ந்தவராக ஏற்றுக்கொள்கிறார். இன்னைக்குதான் ஏத்துக்க போறாரா? இல்லை, அவருக்கு முதல்லயே தெரியும், கசன் தான். இருந்தாலும் அவர் வந்து கடவுள்னு தெரியும். செகண்ட் சாப்டர்லயே சொல்றாரு, சிஷ்யசேகம் ஷாதிமாம் பிரபன்னம், நான் உங்களுடைய சிஷ்யனை என்னை ஏத்துக்குங்க அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம், குருவா மனசுல நினைச்சதுனால என்ன சிஷ்யனை ஏத்துக்குங்கிறாங்க. அப்ப அவருக்கு தெரியும் இவர் கடவுள் தான் அப்படின்னு. இருந்தாலும் அவரோட வைபவங்கள்லாம் சொன்னப்புறம் இன்னும் அவருக்கு ஒரு இது வருது, ஆஹா எவ்வளவு நல்லது, நீங்க என்ன மகான் அப்படின்னு எல்லாம் தோன்றது.
அப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். எங்கெல்லாம் இப்படி எல்லாம் இருக்கு அதெல்லாம் தான் நீங்க படிக்க போறீங்க இன்னைக்கு. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. விபூதி யோக. விபூதினா என்னது? அவரோட வைபவங்கள். அத்த தசமோத்தியாய. தசம்னா என்னது? 10வது அத்தியாயம். எஸ், ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க, அப்பதான் தெரியும் யாருக்கெல்லாம் படிக்க போறீங்கன்னு. எனவே மாதாஜி தான் படிக்க போறாங்க, வசந்தி மாதாஜி. ஒரு 4-5 ஜனம் படிக்கலாம், அதுக்கப்புறம் நான் அடுத்து முடியும். நான் ரொம்ப டைம் போகும். படிங்க படிங்க மாதாஜி. श्री भगवानुवाच स्तूय एव महाबाहो மகாபாஹோ. பகுல. महाबाहो शृणु मे प्रवंलश यत्येवं प्रियमाणय वक्ष्यामि चिदकान्तयाय. டியூன் மேல கீழே போயிடுது, நோ ப்ராப்ளம். டியூன் எல்லாம் பகவத்கீதையில டியூன் எல்லாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது, வேர்ட்ஸ் தான் கரெக்டா சொல்லணும். ஏன்னா அதுல அர்த்தம் இருக்கும், ஒரு அர்த்தம் இருக்கும். அதனால நம்ம வந்து வேர்டு சொல்லும்போது என்னதுன்னா அர்த்தத்தோட புரிஞ்சுனா நமக்கு தெரியும் அது எப்படி இப்படின்னு. இப்ப நம்ம படிச்சோம் இல்லையா, ஃபுல் ஸ்லோகா படிச்சோமே 6 மணிக்கு முன்னாடி. எப்படி அதுல ஒரு வேர்டு அகம் அகம் அகம், நான் அதுல இருக்கேன், இப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன், இருக்கேன்னு சொல்றது அகம் அகம்னு வரும். அப்ப அந்த வேர்டு இல்ல ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதெல்லாம். இதுல என்ன சொல்றாரு? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயகளையுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை நீ மீண்டும் கேட்பாயாக. போன கிளாஸ் வரைக்கும் என்னது, போன சாப்டர் வரைக்கும் இவருக்கே ஏதோ சந்தேகம் வந்து கேட்டுட்டு இருந்தார். இப்ப பகவானுக்கே தோண ஆரம்பிச்சுட்டு, நானே இன்னும் சொல்றேன், இன்னும் நிறைய உனக்கு அதை பத்தி சொல்றேன் அப்படின்னு. இது என்ன இதுனாக்கா, இது ஒரு சீன். இது ஆல்ரெடி நம்ம இதுல வரும், இருந்தாலும் இதுல வந்திருக்காரு சொல்றேன். இவர் கிருஷ்ணர் படுத்துட்டு இருக்கார். ஓகே, இதுல வந்து இப்போ போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க வந்து வணக்கம் பகவானுடைய இதை ஆசீர்வாதம் படுத்து வராங்க. யாரு ஃபர்ஸ்ட் வரா? துரியோதனம் வரான். துரியோதனம் வந்து பாக்குறான், ஓ கிருஷ்ணா தூங்கிட்டு இருக்கார், தூங்குற இவரை எழுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு அங்க ஒரு இது இருக்கு, நாற்காலி இருக்கு, அங்க போயிட்டு உட்கார்றாரு. அந்த நாற்காலி எங்க இருக்கு? அவரோட கிருஷ்ணனோட தலைபாகத்துல இருக்கு, அங்க உட்காந்துக்கார். அப்புறம் வராரு அர்ஜுனன் பாக்குறாரு, ஓ கிருஷ்ணா தூங்கிட்டு இருக்கான், எழுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் எங்க உட்கார்றாங்க, வேற சேர்லாம் கிடையாது. அவ கால் மாட்டுல உட்காந்துட்டாரு. அப்படி உட்காந்துட்டு வெயிட் பண்றாங்க, 2 பேரும் வெயிட் பண்றாங்க. அப்புறம் மொல்லா கிருஷ்ணா வந்து தூக்கம்லாம் கலைஞ்சு இப்படி பார்த்தோம்னா யாரு கண்ணுல தென்படுறாங்க? நம்ம இப்படி படுத்துக்கும் போது யார் கண்ணுல தென்படுவா? நம்ம கால் பக்கத்துல யார் இருக்காங்களோ அவங்கதான் கண்ணுக்கு தெரியும், சரியா? அப்ப அவர் கண்ணை திறந்துட்டு பார்த்தா அர்ஜுனா நீ என்னப்பா வந்திருக்கியா அப்படின்னு. உடனே இவரு கோவம் வருது துரியோதனுக்கு. நான் அப்பவே வந்திருக்கேன், நான் தான் முதல்ல வந்து, நீ என்ன பார்க்கல? 2 பேரோட கசின் தானே. அப்ப ஓ நீ வேற வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறாரு. சேர்ல இவர் உட்கார்ந்துருக்காரு துரியோதனா. நீ வேற வந்திருக்கியா? ஆமா நான் தான் முதல்ல வந்தேன் அப்படின்னு. சரி சரி, என்னப்பா என்ன வந்தீங்க? யார் என் கால் மாட்டுல கால் பக்கத்துல இருக்காங்களோ அவங்களதான் என்னால பார்க்க முடியும். அதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? எப்பவுமே பகவானுடைய அந்த ஸ்தலத்துல நம்ம இருந்து நம்ம வந்து பகவானை வழிபடக்கூடாது. எப்போ ஹம்புல ஹனுமான் மாதிரி இப்படி உட்காரணும். அந்த மாதிரி கீழே இப்படி உட்கார்ந்தோம்னா பகவானோட கண்ணு அப்படி போயிடும். மேல அப்படி உட்கார்ந்தோம்னா அவர் இப்படி எல்லாம் பாக்குறது கொஞ்சம் கஷ்டம். முதல்ல பாக்குறது யாரை பாக்குறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபுல் அனுகிரகம் கிடைக்கும். அதனால பகவானுக்கு எப்போ நம்ம வந்து தொண்டு புரிந்து அவருடைய காலடியில அப்படி தலையை சிரத்தை வைத்து அவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டே நம்ம வந்து அவருக்கு தொண்டு புரியணும். வி ஷுட் பி ஹம்பிள். அப்ப இவங்க சரி என்னப்பா என்ன வந்திருக்கீங்க அப்படின்னா, இது உங்களுடைய இதெல்லாம் வேணும், ஹெல்ப் வேணும் அப்படின்னா, உதாரணமா எங்கிட்ட எல்லாம் யானை இருக்கு, யானை குதிரை எல்லாம் இருக்கு, நீங்க எல்லாம் எது வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு. ஆனா ஒண்ணு, அது யானை குதிரை ஆட்படை எல்லாம் உங்களுக்கு வேணும்னா நான் வரமாட்டேன். இல்லை அது வேண்டாம் அப்படின்னா நான் வருவேன். ஆனா நான் வந்தாலும் என்ன, நான் வந்து சண்டை போட மாட்டேன்னு. அப்ப இவன் சொல்றான், ஃபர்ஸ்ட் யாரு? துரியோதன் சொல்றான், இல்ல எனக்கு ஆட்படை கால்படை என்னது இருக்காங்களே, யானைப்படை இதெல்லாம் வேணும், ஏன்னா எல்லாம் இறந்து போகுமே இந்த வார்ல வந்து எல்லாம் இறந்து போகும்போது எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு விடுறான். அர்ஜுனன் சொல்றேன், எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து நீங்க வந்தா போறேன்னு. ஆனா நான் தான் சண்டை போட மாட்டேனே, நான் வந்து என்ன பிரயோஜனம்? இல்ல பரவாயில்ல கிருஷ்ணா, நீ மாத்திரம் எங்க கூட இருந்தா போறோம் அப்படின்னு. கடைசியில யாரு ஜெயிச்சா? பாண்டவர்கள் தான் ஜெயிச்சா. எப்படி? கிருஷ்ணா தான் சண்டையும் போடல, இவங்களே தானே சண்டை போட்டாங்கன்னா, பகவானுடைய அருள் இருந்தா போறோம். பகவான் நம்ம பக்கம் இருந்ததுன்னா நமக்கு வெற்றி நிச்சயம். அதனால அது வந்து நம்ம எப்பவுமே மனசுல வச்சுக்கணும். பகவான்கிட்ட நமக்கு ஒண்ணுமே கேட்க வேண்டாம். பகவான் நீங்க எங்க பக்கத்துல இருங்கன்னா பகவான் எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொடுத்துடுவார். அதுதான் வந்து கதை. கடைசியில துரியோதனுக்கு இவ்வளவு ஆணையும் குதிரையும் குடிச்சுட்டு அவனோட எல்லாம் அழிஞ்சு போச்சு. கிருஷ்ணனோட அந்த இது அக்ஷவணி சொல்லுவா, அதுக்கு வந்து ஏதோ கணக்கு உண்டு, 1000 சம்திங், அந்த 1100 இவ்வளவு குதிரைகள் இருந்தா ஒரு அக்ஷவணி. அது போல நிறைய அக்ஷவணி கொடுத்திருக்காரு. யானையாவும் குதிரையாவும் எல்லாம் போயிடுத்து. எல்லாம் வெற்றி எல்லாம் இல்லவே இல்லை, கிட்டக்கே போல. ஏன்னா கிருஷ்ணரே இல்லையே. கிருஷ்ணர் இருந்தாதான் வெற்றி. கிருஷ்ணரே வேண்டாம், பாக்கி உள்ளதான் ஐஸ்வர்யம் எனக்கு வேணும் அப்படின்னா அவ்வளவுதான், எல்லாம் தோல்விதான். சோ அது ஒரு ஸ்டோரியோட இங்க வந்து இந்த இது சிலை ரூபமா வச்சிருக்காங்க. அதுக்கு நம்ம இதுல வரும்னு நினைச்சேன், இல்ல இதுக்கு முன்னாடி வந்துதான் எனக்கு நினைவில்லை. இல்ல இதுல வரப்படுறதா தெரியும். எஸ், அடுத்தது படிங்க மாதாஜி.
नमे विदुसुरगणा हरे कृष्णा असमादिति देवानां मयिसीनं स सर्वश माताजी ரெண்டு नमे विदुषीरगणा சிரகணா प्रबन्धन சீரகண हर्षय மாதாஜி சிரகணா இல்ல சூர सूरगण ஆ. नमे विदुसूरगणा प्रबन्धन हर्षय अहम् आदिर्हि देवानां मगर्षीणां स சர்வசः सर्वश உங்களுக்கு यो நெட்டு माम् अजम् अनादिं स ம். सर्वश यो माम् अजम् अनादिं स वेत्ति लोकमहेश्वरम् असमूढसम्मर्त्येषु सर्वभायै प्रणमुच्यते சர்வ பாப்பை பிரமுச்சியதே ஹரே கிருஷ்ணா ஓகே இப்ப என்னது நமே விது சுரகணா நமே நமேனா என்னை பற்றி தேவர்கள் என்ன சுரனா தேவர்கள் தேவகணங்கள் அந்த மாதிரி தேவர்களோ மகாரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். முதல் தோன்றியவர்னா என்ன, எப்பவும் இருக்கப்பட்டவர் கிருஷ்ணா. அதுக்கப்புறம் யாரு பிரம்மாவை படைத்தார், அப்புறம் சுரர்கள் அப்படின்னா இந்த தேவர்கள், முனிவர்கள் இவெல்லாம் அப்புறம் வந்தவங்க தான். சோ அவங்களுக்கு கிருஷ்ணனை பத்தி தெரியாது. இப்ப நம்ம வீட்லயே பார்த்தோம்னா நம்ம அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்க, தாத்தா பாட்டி, அவங்கள பத்தி எப்படி தெரியும் நமக்கு? தாத்தா பாட்டி எல்லாம் சின்ன வயசுல எங்க இருந்தாங்க, என்ன பண்ணாங்க, எது சேட்டை பண்ணாங்களா, பனிஷ்மெண்ட் கிடைச்சதா, ஸ்கூலுக்கு எல்லாம் அவங்க சொன்னா தெரியும். இல்லாட்டா அவங்கள பத்தி நமக்கு எப்படி தெரியும்? தெரியாது. ஆனா நமக்கு அடுத்தது பிறந்திருப்பாங்களே, நம்ம தம்பி தங்கை, அவங்கள பத்தி நமக்கு தெரியும். நம்ம அக்காவை பத்தி கூட நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி பிறந்தவங்க, நம்மளுக்கு அவளை பத்தி தெரியாது. அப்ப ஏன் பகவானை பத்தி உங்களுக்கு தெரியாது? இவங்க எல்லாம் அப்புறம் வந்தவங்க தான். ஆனா ஆதி தேவானம் யாரு? முதல் பகவான் யாரு? கிருஷ்ணர். சோ தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். அவங்களுக்கும் முன்னாடி நம்ம தோன்றி இருக்கிறதுனால அவங்களுக்கு என்னை பற்றி அவ்வளவா தெரியாது, என்னுடைய வைபவங்கள் அறிவதில்லை. அப்புறம் எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் வருகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாகவும் அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். நம்ம பகவான் எப்படி எண்ணணும்? ஆதி, அவர் அழிவற்றவர், எல்லாம் ஞானமுடையவர், எல்லாம் நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமா படிச்சிருக்கோம். எல்லாம் அந்த மாதிரி பகவானை அந்த ஸ்திதியில வச்சு நம்ம வழிபடணும். ஏதோ ஒரு அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. பகவானே எஸ் இஸ் ஆல் த குவாலிட்டிஸ். 6 வயசு கொஞ்சம் மலையை தூக்கும், நம்மளால தூக்க முடியாது, ஒரு பெண்ணை கூட தூக்க முடியாது. ஆனா பகவான்னாக்க அந்த குவாலிட்டி இருக்கும், அவர் தூக்குவார் அப்படி. சோ அந்த மாதிரி யாரு ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, அண்ட் மனிதர்களுடைய குழப்பமற்றவனாகவும் அவன் மட்டுமே, ஒரு குழப்பம் இல்லை, ஐ எம் வெரி கிளியர், எனக்கு டோட்டல் ஃபெய்த் இன் த லார்ட் அப்படின்னு சொல்லிட்டு யார் இருக்கானோ அவன் எல்லா பாவங்கள், அந்த பாவம் பண்ணிருப்போமே, எல்லா பாவமும் சொல்லியிருக்காங்க மேலோட்டம். அப்ப எல்லா பாவம் நமக்கு ரொம்ப புண்ணியாத்மா ஆயிடுவோமா? அது சொல்றதுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா என்னது, நம்ம பண்ண பாவம் நமக்கு பெரிய பெரிய பாவம் கொலையெல்லாம் பண்ணோம்னா அதெல்லாம் வலிக்கும். ஐ மீன் அதோட ரியாக்ஷன் நம்ம அனுபவிச்சுதான் ஆனோம். ஆனா நிறைய விஷயங்கள் நம்ம போயிடும். இப்போ காலையில மங்களார்த்தி பார்க்கும்போது, ஜபம் பண்ணும்போது நிறைய பாவங்கள் ஒன்னொன்னு இப்போ நம்ம பாவம் தானே பண்ணிருக்கோம். என்ன பாவம் பண்ணிட்டு இருக்கோம்? நைவேத்தியம் பண்றது கிடையாது. நேத்துக்கு தானே படிச்சோம். அப்போ நேத்தே வரைக்கும் கேட்டு இல்ல நாங்க பண்ண ஆரம்பிச்சுட்டோம், இன்னில தானே பண்ண ஆரம்பிச்சிருப்போம். இல்ல நேத்துக்கு கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் தானே பண்ண ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளவோ டெய்லி சாப்பிட்டுருக்கோம், பகவானுக்கு ஆஃபர் பண்ணாமலாம் சாப்பிட்டுருக்கோம். அதெல்லாம் என்னது? பாவம், பாவத்துக்கு மேல பாவம், பாவத்துக்கு மேல பாவம். பகவானுக்கு நினைக்காம நம்ம யாருக்கெல்லாம் தொண்டு புரிஞ்சிருப்போம், பகவானை நினைக்காம ஒரு செய்கை பண்ணிருப்போம். சோ அது எல்லாமே பாவத்துக்கு மேல பாவம். நம்ம போட்டு முடியும், நமக்கு தெரியாது. தெரியாம நம்ம என்ன சொல்றோம், இல்லையே நான் யாருக்கும் தீங்கு இழக்க இல்லையே அப்படிலாம் சொல்லுவோம். ஆனா இதெல்லாம் தான் பாவம். ஓகே. சோ அந்த மாதிரி யாரு நம்ம பெரிய ஆளா நினைச்சு வழிபடுறாங்களோ அவங்க எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். படிங்க மாதாஜி 10.6. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா. மியூட்ல இருக்கல் மாதாஜி. हरे कृष्ण டைம் போட்டு. महर्षय सप्तपूर्वे சத்வாரோ மனவஸ்ததா सत्वारो मनवस्तदा मद्भावा मानसा जाता सत्वारो मनवस्तदा मद्भावा मानसा जाता येषां लोक इमा प्रजा. இன்னைக்கு ரொம்பவே மோசமா இருக்கு. நேற்று கூட நல்லா இருக்கு மாதாஜி, இன்னைக்கு உங்களோட ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கு. அப்ப இனிமே நான் படிக்கிறேன்னா இல்ல கேஷம் 2-3 படிக்கட்டும், அப்புறம் நான் படிக்கிறேன். இவை மகரிஷிகளும், தட் இஸ் யாரெல்லாம் மகரிஷியோட பேரு நான் போட்டிருக்கேன். கஷ்யபா, அத்ரி, வசிஷ்டா, விஸ்வாமித்ரா, கௌதமா, ஜமதக்னி, பரத்வாஜா, இந்த மாதிரி 7 மகாரிஷிகள். அதுக்கப்புறம் யாரு, அவர்களுக்கு முந்தைய அதுக்கு முன்னாடி யாரு தோன்றியவர்கள்? இந்த 4 குமாரர்கள், சனந்தனா, சனந்தா, சனாதனா, சனத்குமாரர், அந்த மாதிரி பேரு அவங்களோட. மனுக்களும் அதுக்கு முன்னாடி யாரு தோன்றியவர்? மனு,
மனிதர்களில் முதல் பிறப்பு, மனிதர் உருவத்துல வந்த ஒரு முதல் மனிதன். மனுக்களும் அதுபோல் நிறைய மனுக்கள் இருந்தாங்க. மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்கள் அவர்கள். என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்கள். இவ எல்லாருமே எங்கிட்ட இருந்து வந்தவங்க தான். அந்த சேஜஸா இருக்கட்டும், இந்த முனிவர்களா இருக்கட்டும், மனுவா இருக்கட்டும், இந்த எல்லாரும் என்னோட மனதால் பிறந்தவர்கள் தான். பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. அப்ப எல்லாம் பாக்கி எல்லா உயிர்வாழிகளும் அவங்க கிட்ட இருந்து தான் தோன்றியது. ஆனா முதல்ல யாரு? நான் தான் வந்திருக்கேன். வந்திருக்கேன்னா என்னது? நான் எப்பவுமே இருக்கப்பட்டவன் தான். எனக்கு அப்புறம் தான் இவங்களெல்லாம் நான் தோற்றுவித்தேன். அப்ப இவங்களுக்கு என்ன பத்தி எப்படி தெரியும்? ஒண்ணு தெரியாது. மெயினா அதுதான் சொல்றார். இவர் தான் மெயின் ஃபர்ஸ்ட் தோன்றியவர். இப்ப இவர் கேசவ் 2-3 படிக்கட்ட மாட்டாச்சு. இந்த கேசவ் இருக்கேமா? எஸ் மாதாஜி. நீ 2-3 படிச்சுடும். அதுக்கப்புறம் ஐ வில் டேக். வேற யாருக்கும் இன்னும் படிக்கணும் சொன்னா மாதாஜி, ஏதோ ஈஸியா வந்ததுன்னு நீங்களும் படிங்க. படிமா. ஏதாம் விபூதி யோகம் தம் யோகம் ச மம யோ வேத்தி தத்வதः சோ சோ அவி அவிகல்பேன யோகேன யுஜ்யதி நாத்ர சம்சயः. வேண்டாம். நான் அத்திர சம்சய. சம்சயம் என்ன? டவுட்டு வேண்டாம். அந்த டவுட்டே வேண்டாம். என்ன டவுட் வேண்டாங்கிறார்? எனது இத்தக வைபவத்தையும் யோக சக்தியும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். இதில் சந்தேகம் இல்லை. இதுல ஒரு டவுட்டும் கிடையாது. அவன் கரெக்டா என்ன வழிபடுறான். யார் இந்த என்னுடைய உண்மையான தன்மையை புரிந்து கொள்கின்றாங்களோ அவங்க பக்தி தொண்டில் சரியாக ஈடுபட்டு இருக்கான். அதுல ஒன்னும் டவுட் இல்லாம மனசை நிறுத்தி பகவான் ஃபுல்லா அக்செப்ட் பண்ணி அவன் வழிபடுறான். எஸ். இப்பதான் இம்பார்ட்டன்ட் 4 ஸ்லோகா வருது. சதுஸ்லோகி பகவத்கீதான் பேரு. 8-11 படிமா. அஹம் சர்வஸ்ய பிரபவோ மத்தः சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் உதா பாவ சமன்விதாः. பகவான் எப்படி நினைக்கிறோமா? ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதே பூர்வமாக என்னை வழிபடுகின்றன. எப்ப நமக்கு இந்த ஃபேக்ட் தெரிஞ்சு போயிடுச்சுன்னா அப்ப எப்படி பேரளவுல எல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படி மனசார ஒருத்தர் இப்ப ஐ லவ் யூ சோ மச் அப்படி மனசார வரணும். ஏதோ நீ வந்திருக்கியா, சரி மனைவியே வந்துட்ட, குடும்பம் நடத்துறேன் அப்படியெல்லாம் சில பேர் பேரளவுல இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம டோட்டல் அக்செப்டன்ஸ் இல்லையா? அதுதான் மனசார நம்ம ஒருத்தரை அக்செப்ட் பண்றோமே, அதுதான் பகவான் எப்படி மனசார அக்செப்ட் பண்ண. ஏன்னா தான் அவர் தான் மூலம். அவர்கிட்ட தான் எல்லாம் தோன்றி இருக்கு. சின்ன சின்ன டெமிகாட்ஸ் எல்லாம் வழிபட்டு பண்ணறது பத்தி இல்ல. மெயின் யாரோ அவங்கள வழிபட்ட எல்லாரையும் வழிபட்ட போலதான். சோ உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. அது யாரு என்னிடமிருந்தே எல்லாம் தோன்றின. இதை நன்றாக புரிந்து யாரு வழிபடுறாங்களோ அவங்க இதயபூர்வமாக என்னை வழிபடுங்க. அவங்க ஒரு டவுட் இல்லாம டோட்டல் கன்விக்ஷன் அவங்க என்னை வழிபடுகிறார்கள். இந்த காஸ்மாலஜி நீங்க இதுல பாக்கலாம், நெட்ல பாக்கலாம். எல்லாவற்றுக்கும் மாதான் பகவான் கிருஷ்ணரே அப்படின்னு சொல்லிட்டு இது கொடுத்துருக்கோம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்? இங்க இருக்கோம் பூலோகம். இந்த இடத்துல இருக்கும். நடுவுல ஜம்புத்வீபம் இருக்கு. இன்னும் சயின்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கல. ஜம்புத்வீபம் எங்கன்னாக்க இன்னும் கூகுள் சர்ச் தான் பண்ணும். அங்கெல்லாம் இன்னும் யாரும் எழுதவே இல்லை. தே டோன்ட் நோ இட் இஸ் எக்ஸிஸ்டிங். பட் அது இப்ப நம்ம இருக்கிற இப்ப இதுல ஓஷன் என்னது அதுக்கு என்ன சொல்லலாம், சாகரம், நதி இல்ல, என்னமா கேசவ்? கடல். என்னமா? கடல். கடல். அது என்ன கடல்? இப்ப நம்ம ஒரு கடற்கரை போறோம் இல்லையா? அந்த தண்ணி எப்படி இருக்கும்? உப்பு தண்ணியா இருக்கும் இல்லையா? அதுதான் ஓஷன் ஆஃப் சால்ட் வாட்டர். இங்க நம்ம இருக்கிற அந்த இது பக்கத்துல இன்னும் இது போல கடல் 2 மடங்கு பெருசு, 3 மடங்கு பெருசெல்லாம் இருக்கா. இந்த கடலே எவ்வளவு பெருசா இருக்கு சொல்றோம் இல்லையா? அதை விட பெருசா என்ன இருக்கு? சுகர் கேன், கரும்புச்சாறு சிரப், அந்த மாதிரி ஒரு கடல் இருக்கான். ஓஷன் ஆஃப் வைன், அப்புறம் ஓஷன் ஆஃப் கர்டட் மில்க், தயிர் கடல், கீ பட்டர் அந்த கடல், அப்புறம் ஓஷன் ஆஃப் ஃப்ரெஷ் வாட்டர், ஓஷன் ஆஃப் மில்க், எல்லாம் ஒவ்வொன்னு இப்படி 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 சுத்தி இருக்கு. நமக்கு கண்ணுக்கு தெரியறது புரியறது ஒன்லி இந்த சால்ட் வாட்டர் தான். அந்த மாதிரி இருக்கா இந்த தளத்துல. அப்புறம் மேல உலகம் கீழ உலகம்லாம் இன்னும் தெரியவே தெரியாது. சயின்ஸ் எல்லாம் இன்னும் ப்ரூவ் பண்ணல. நம்ம மேருமலைக்கு இது இருக்கு. இங்க மேல உலகம் என்ன இருக்கு? நம்ம புவர் சுவர் மகர் அப்படி போகும். இங்க புவர் போடலையா? புவர் போடல. அது நம்ம இவங்க இருக்காங்க, முன்னோர்கள் யாரெல்லாம் இறந்து, நம்ம பெரியவங்க எல்லாம் இறந்து போனது ஃபர்ஸ்ட் அங்கதான் இருப்பாங்க. அப்புறம் உங்களோட எல்லாம் பேலன்ஸ் ஷீட் பார்ப்பாங்க, லைபிலிட்டி அசெட், அவங்க என்ன புண்ணியம் பண்ணாங்க பாவம் பண்ணாங்க, அக்கார்டிங்லி எந்த உலகத்துக்கு போகணுமோ அப்படி போவாங்க. ஆனா நமக்கு மேல உள்ள உலகம். சோ இது நம்ம இதை 8th சாப்டர்ல பார்த்ததுதான். சோ புவர் லோகம், அப்புறம் சுவர் லோகம், மகர் லோகம், ஜனலோகம், தப்பலோகம், பிரம்மலோகம். இங்கதான் பிரம்மா உட்காந்துருக்காரு. சோ இது மேல 6 உலகம். அதே போல கீழே 7 உலகம் இருக்கும். இது நம்ம இருக்கிற பூலோகம். அது கீழே அத்தல லோகம், வித்தல லோகம், சுத்தல லோகம், தலாத்தல லோகம், மகாதல லோகம், ரசாதல லோகம், பாதாள லோகம். பாதாளம் சொல்றமே அதுதான்.
அங்க வந்து அனந்த சேஷர் இங்கெல்லாம் நம்ம இதெல்லாம் பார்த்தோம். நம்ம 8th சாப்டர்ல வரும்போது எல்லாம் பார்த்தோம். யாரெல்லாம் அது ஹரே கிருஷ்ணா, எல்லாரும் மியூட்ல இருங்க. அட்மின்ஸ் டேக் கேர் ஆஃப் இது. ஓ, நான் அப்படின்னு போடலையா? ஒரே இங்கிலீஷ் மறந்து போயிட்டேன், போஸ்ட் பண்ண மறந்து போயிட்டேன் பாரு. இந்த டீச்சிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கு மறந்து போயிடும் எங்க இப்ப. ஹரே கிருஷ்ணா, யூ டேக் கேர் ஆஃப் த சவுண்ட். ஓகே, சொன்னதா மாத்தாச்சு. இந்த மாதிரி வேற எதெல்லாம் ஈடுபட்டிருக்கோம், இது மறந்து போயிடுறோம். ஸோ யூ ஷுட் ஆல்வேஸ், அதனால தான் டு டூ லிஸ்ட்ல நான் இதை எப்பவுமே போட்டு வச்சிருவேன். ஷுட் ரிமைண்ட் த டீச்சர் டு மேக் யூ கோஹோஸ்ட். எப்பவுமே எனக்கு அது ஒண்ணு நினைவுபடுத்துங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அந்த வேதிக் இந்து காஸ்மாலஜின்னு போட்டுன்னா நமக்கு இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் அப்பர் லோக்கா, இதெல்லாம் பார்த்தா தெரியும். ஷெல் ஆஃப் பிரம்மாண்டா, இதெல்லாம் ஒரு ஒரு ஃபுல் அண்டம் மாதிரி இருக்கும். அண்டம்னா இது ஒரு எக் ஷேப்ல அப்படி இருக்கும். ஃபுல் இது ரவுண்டா இருக்கும். எக்குன்னு கிடையாது, ரவுண்டா இருக்கும். இதெல்லாம் ஒரு அண்டம். அப்ப இது போல ஒரு அண்டம் தான் இருக்கானே இல்லை, கோடி கணக்குல அண்டம் இருக்கான். சோ அந்த ஒரு அண்டத்திலயும் வந்து பூவர் லோகம், சுவர் லோகம், நம்ம இது அர்த் இருக்கும். கீழே 7 உலகம், மேல இது டோட்டல் 14 உலகம் கொண்ட இது போல அண்டங்கள் நிறைய இருக்கு. நமக்கு இன்னும் அதெல்லாம் தெரியவே தெரியாது. ஓகே, சோ யாரெல்லாம் இருக்காங்க எல்லாம் இந்த மாதிரி கிருஷ்ணர்ல இருந்து வந்த பிளீனரி எக்ஸ்பென்ஷன் நேற்று பார்த்தோம் இல்லையா? அவருடைய விரிவுகள் என்ன பார்த்தோம்? க்ஷீரோதக சாய் விஷ்ணு, கர்ப்போதக சாய் விஷ்ணு, அதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் அது கீழே தான் அந்த சனத்குமாரர் இவாள்லாம் ரிஷிகள்லாம், அதுக்கப்புறம் ஆச்சாரியர்கள், இல்ல ராமர் அவதாரங்கள்லாம், ராமர் இந்த இதெல்லாம் பார்த்தோம். மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம், அதெல்லாம் வரும். அப்படி இப்படி கீழே வந்து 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 இந்த இப்ப ஜீசஸ் கிரைஸ்ட், அப்புறம் என்னது கல்கி அவதாரம், நம்ம சைத்தன்ய மகாபிரபு, இவங்கெல்லாம் இப்ப தோன்றுவேன். 500 இயர்ஸ் முன்னாடி, 2000 இயர்ஸ் முன்னாடி ஜீசஸ் தோன்றினவர். இவாள் அந்த புத்தர், இதெல்லாம் இப்ப வந்தது. அதுக்கு முன்னாடில இருந்தே பகவான் வந்து எல்லாம் இதுல எல்லாமே இதான். இது வந்து இருக்கே வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், நரசிம்ம அவதாரம், இதெல்லாம் உன்னிப்பா பார்த்தா தெரியாது. பலராம அவதாரம். சோ இது எல்லாமே வந்து அவர் தோன்றியது, அவருடைய எக்ஸ்பென்ஷன் தான். எஸ், ஒண்ணு படி பார்த்துட்டு இப்போ 2வது பார்க்க போறோம் சதுஸ்லோகியில. மத்தாஜி எனக்கு ஒரு டவுட் மத்தாஜி. கேளு. பூலோகம் புவர் தானே மத்தாஜி வரணும் நெக்ஸ்ட்? மேல பூவர் அங்க போட்டுருந்துச்சு மத்தாஜி, சுவர் போடல. நான் என்ன சொன்னேன் இப்ப சொல்லும் போது கேட்கல நீ சரியா? இதுல பூவர் காணமே சொன்னேன் நான். சரி, அதெல்லாம் உங்க டிராயிங்ல ஏதோ மிஸ்டேக் பண்ணிருப்பாங்க. ஆனா பூவர் இருக்கு, நேற்றுக்கு நம்ம பார்த்தோமே அதுல பூவர் இருந்தது. பூவர் சுவர் மகர் அந்த மாதிரி தான் போகும், இதுல போடல. ஓகே, நான் சொன்னேன் இதுல காணும் அப்படின்னு சொன்னேன். படி. மச்சித்தா மத்கத பிராணா போதயந்தः பரஸ்பரம் கதயந்தश्च மாம் நித்யம் துஷ்யந்தி சரமந்தி ச. அது ஏன் இல்லைன்னா அதையும் ஒரு மனிதன் தானே போட்டிருப்பாங்க, அவனோட மிஸ்டேக். அவன் யார் போட்டானோ ஒரு மனிதன், அவன் தெரியாம அந்த மாதிரி அது ரிமெம்பர் மேபி. பட் இருக்கு, பூவர் லோகம் இருக்கு. நேற்றுக்கு பார்த்தா அந்த இதுல இருக்கு, அது வேற மாதிரி டிசைன் வந்தது. அதையும் யாரோ ஒருவன் பண்ணிருப்பான், நினைவோட பண்ணிருக்கான். ஓகே, சோ இதுல என்ன அப்புறம் என்ன நினைக்கிறான்? எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. எப்பவும் பகவானை தான் நினைத்திருப்பாங்க. யாரு? அவங்களோட தொண்டர்கள். தட் இஸ் அவங்களை வந்து பக்தியோட அவங்க தான் அணுகிறவங்க. இப்ப யாரு? பிரபுபாத் தான். எந்த நேரமும் பகவான் சிந்தனை தான். நம்ம எப்படி இந்த கிளாஸ் முடியறது வரைக்கும் தான் பகவான் சிந்தனை. அதுக்கு நானே அப்படிதான். கிளாஸ் முடிஞ்சாச்சுன்னா ஓப்பா பால் காய்ச்சணும், சமைக்கணும், இன்னைக்கு டிஃபன் பண்ண, இன்னைக்கு என்ன டிஃபன் பண்ணோம், காய்கறி இருக்கா. பௌதிக வாழ்க்கையில தான் நமக்கு வந்து இது போகும். இல்ல வேலைக்கு போறவங்க எல்லாம் வேலைக்கு போகணும், டைம்ல போகணும், பஸ் பிடிக்கணும், அங்க ரிப்போர்ட் பண்ணணும், இதுதான் நம்ம வந்து இதுல இருக்கும். பகவான் மறந்து வேலை செய்யறதுலதான் நிறைய நம்ம வந்து ஈடுபட்டு இருக்கோம். ஆனா இந்த மாதிரி வந்து பிரபுபாத் மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் எப்படி எந்த நேரமும் பகவான் தூய பக்தர்கள் அவர்கள். அதனால்தான் தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காகவே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. என்ன வேலை பண்ணாலும் எனக்கு ஒரு தொண்டாதான் பண்றாங்க. மேலும் என்னை பற்றி தங்களுள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகிறார். வாயிலிருந்து வரும்போது காசிப் எல்லாம் வராது. அந்த கிரிக்கெட் ஸ்கோர் என்ன எடுத்து, என்னாச்சு அவன் நேற்றுக்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பார்த்தேனேன்னா, யாத்திரிகள்லாம் வந்து போனாங்களாமே, ஷூட் பண்ணிட்டாங்களாமே. இப்ப அதுதானே நியூஸ் இல்லையா? நம்ம அதெல்லாம் பார்ப்போம். இவங்களுக்குலாம் அதெல்லாம் அது உலகம்னா நடந்துதான் இருக்கும். பக்தர்களா இருங்க அப்படின்னு சொல்லி இவங்க பேசுறதெல்லாம் என்ன இருக்கும்? ஆன்மீக சம்பந்தமா தான் இருக்கும். கிருஷ்ணரை பத்தி உள்ள கதைகளா தான் இருக்கும். இதேதான் பேசிட்டு இருப்பாங்க. அவங்க வேற திங்ஸே யோசிக்கவே மாட்டா, பேசவும் மாட்டார். அந்த மாதிரி பேசி அவங்க வந்து ஆனந்தமும் திருப்தியும் அடைகின்றனர். அதுவும் அவங்களோட இவங்களெல்லாம் தான் வந்து தூய பக்தர்கள். அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு? 3வது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா படிமா. கிருஷ்ணா படிமா. तेषां सततयुक्तानां भजतां
அப்ப என்னது, எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்த அடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். ததாமி புத்தி யோகம். ததாமினா கொடுக்கிறேன். என்ன கொடுக்கிறார்? புத்தி. அந்த மாதிரி புத்தி கொடுக்க என்னை வழிபடுறதுக்கு நம்ம என்ன பண்றோமோ அதை நம்ம பார்க்கலாம். நம்ம என்ன பண்ணணும்னு நம்ம நினைச்சுன்னு பண்ணிட்டு இருக்கோமோ, சரி உனக்கு அதுலதான் சந்தோஷமா பண்ணு அப்படின்னு பகவான் அருள் பண்ணிடுவார். அவர் எல்லாம் நிறுத்த மாட்டார். எனக்கு கொலை பண்ணும் ஆசையா இருக்கு, பண்ணுமா, சரி பண்ணும். உனக்கு தெரியும் இல்லையா, கொலை பண்ண என்ன ஆகும்? ஜெயிலுக்கு போவ, இல்ல தூக்கு தண்டனையா கிடைக்கும். உனக்கு தெரிஞ்சுனே உனக்கு பண்ணுமா, பண்ணு. அவர் கைப்பிடிச்சு, இதெல்லாம் தப்பு காரியம்ப்பா, பண்ணாதேப்பா, நான் இப்படி இல்லாம உனக்கு உபதேசம் பண்ணிருக்கேன் சொல்ல மாட்டாராம். நீ என்ன பண்றியோ, உனக்கு எதுல விருப்பம் இருக்கோ அது பண்றதுக்குள்ள என்னது புத்தியும் நான் கொடுக்குறேன். ததாமி புத்தி யோகம் தம். அந்த மாதிரி புத்தியும் நான் கொடுக்குறேன், நீ அதை பண்ணிட்டு அப்படின்னு. ஆனா என்னை பத்தி ஈடுபட்டுள்ளவர்களுக்கு அந்த மாதிரி புத்தி நான் கொடுக்குறேன். என்னை ஈடுபண்ணதை இப்ப என்னது நேற்று பார்த்தோம், 2 நாள் முன்னாடி பார்த்தோமே, துருவ மகாராஜ் ஒத்தக்கால கடைசியில ஒத்தக்கால நின்று சுவாசம் விடாம அப்படியே தியானத்துல இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி பண்ணார். உனக்கு அந்த மாதிரி இருக்கா? ஓகே, அது மாதிரி பண்ணறதுக்கும் நான் அருள் புரியறேன். அப்புறம் என்னை வந்து அடைவாய். கண்டிப்பா என்னை அடைவாங்க. சோ எல்லா தேவர்களும் எல்லாரும் என்னது பகவானை அடையறதுக்குள்ள இதுதான் பிரயத்தனம் பண்றாங்க. ஓகே, சோ என்னிடம் வந்து அடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். இது கடைசி ஸ்லோகம். 4 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம்ல இது. அதுக்கப்புறம் உள்ளது நான் படிக்கிறேன்னா சுனந்தா மாதாஜிக்கு சான்ஸ் கொடுத்தேன். தேஷாமேவானுகம்பாதம் அஹம் அஜ்ஞானஜம் தமஹ நாசயாமாத்மபாவஸ்தோ ஞானதீபேன பாஸ்வதா. அப்ப அந்த மாதிரி பக்தர்களிடத்தில் விசேஷ கருணையை காட்டுவதற்காக, நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், எல்லா பக்தர்களுக்கும் அவருக்கு சேம் தான். எல்லாரும் பக்தர்கள் இல்லை, எல்லா உயிர் வழிகளும் சேம். அவர் பாரபட்சமே கிடையாது. ஏன்னா அவர் படைத்திருக்கார். சோ அவர் ஹீ இஸ் ஆல்வேஸ் லைக். இப்ப நம்ம இப்போ நம்ம வீட்டுல பசங்க இருக்காங்க, 4 பசங்க இருந்தோம்னாக்க 4 பேர்கிட்ட நம்ம ஈக்குவலா தான் அன்பு செலுத்துவோம் இல்லையா? அவர் நமக்கு எல்லாம் பாரபட்சம் கிடையாது. ஆஸ் அம்மா அப்பா நமக்கு 4 குழந்தைகளும் சமம் தான். ஆனாலும் அதுல ஏதோ ஒரு குழந்தை அப்படி அது நம்மளை தோண யாரு சொல்றாங்களோ அந்த குழந்தை பேர்ல நமக்கு கொஞ்சம் கரிசனம் வரும். அந்த குழந்தை நம்மளை கூப்பிடுமே, அதுக்கு என்னவோ வேண்டியிருக்கும், அது திரும்பி திரும்பி என்னை கூப்பிடும், ஏதோ சாப்பிட கேட்கும், அதுக்கு ரெடியா நம்ம வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெடி பண்ணிடுவோம். எங்கேயா வெளியில போயிட்டு வந்தா அந்த குழந்தை நம்ம கிட்ட கேட்கும். சரி, அப்ப நம்ம ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு போனா அது திருப்தி ஆயிடும். அப்ப என்னது, நம்ம எப்படி பகவானை அணுகிறோமோ அப்ப அவர் விசேஷ கருணையும் காட்டுவார். இல்லாட்டா he doesn't discriminate. அவருக்கு யாரும் ஃபேவரட் அந்த மாதிரிலாம் பார்ஷாலிட்டி எல்லாம் பண்ண மாட்டார். ஆனாலும் பகவானை யாரு வழிபடுறாங்களோ, பகவானை நினைத்து அந்த மாதிரி தொண்டெல்லாம் புரியுறாங்களோ, அவர்கிட்ட விசேஷ கருணையை காட்டுவதற்காக என்ன பண்றார்? அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான். இதயத்தினுள் எந்த மாதிரி ரூபத்துல இருக்கார்? 4 கை ரூபத்துல பரமாத்மாவாக இருக்கார் பகவான். அவர் இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் எனும் சொல்றவிடம் தீபத்தினால் அழிக்கிறேன். அவங்க நிறைய அறியாத்தனத்துல இருக்காங்க. இப்ப நமக்கே பகவத்கீதா தெரியாது இல்லையா? அந்த அறியாமையில இருக்கும். இப்ப பகவத்கீதா கிளாஸ் படிக்கும்போது என்னது, அந்த இதெல்லாம் படிச்சு ஞானம் என்றும் தீபத்தை, ஞானத்தை பெறணும். அந்த தீபம், ஒரு தீபம் ஏத்தினா என்ன வரும்? இருள் எல்லாம் போறா போல ஞானம் வந்து விட்டா அந்த என்னது இது போயிடும். என்னது, அறியாமை போய்விடும். சோ அந்த மாதிரி நான் அவங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கிறேன். சோ அவங்களோட அறியாமையெல்லாம் போய்விடும். அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். இது படம் சொல்லும் கதை என்னது, சுகதேவர் பரீட்சித் மகாராஜாக்கு சொல்ற. இதெல்லாம் நம்ம ஸ்டோரி பார்த்தது தான் இல்லையா? பக்தர்களோட இதுல பார்த்தோம் நம்ம. 6 பக்தர்கள் அது பார்த்தோம். இவருக்கு இவர் என்னது, பரீட்சித் மகாராஜாக்கு ஒரு சாபம் கிடைச்சது, 7 நாள்ல இறக்க போறாருன்னு. அவர் அதுதான் சாக்குன்னு எல்லாத்தையும் ராஜபாரத்தை எல்லாம் விட்டு, எல்லா மனைவி மக்கள் எல்லாம் விட்டு காட்டுல இப்ப சுகதேவ கோஸ்வாமிட்டு எனக்கு கிருஷ்ண கதைகள் சொல்லுங்க, எனக்கு ஒரு செகண்ட் கூட இடம் வாண்ட் டு பேஸ். ஏன்னா கடைசி நேரம் வரைக்கும் நான் கிருஷ்ணரையே நினைத்து இறக்கும்போது என்னது, நான் கிருஷ்ண உலகத்துக்கு போயிடுவோம். அது 8வது சாப்டர்ல நம்ம பார்த்தோம். இதான் பார்த்ததுனால அவருக்கும் தெரியும். அதனால அவர் அந்த சீன் தான் இவர் கிருஷ்ண கதைகள்லாம் கேட்கறதுக்கு பாகவதம் உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்புறம் இங்க கபிலதேவர் என்னது, பகவானுடைய அம்சமா தான் வர்றார். அவர் அம்மாக்கே அம்மா அம்மானா எல்லாம் தெரிஞ்சவங்க தான், அம்மா சொல்லப்படிதான் நம்ம கேட்கணும். அந்த மாதிரிலாம் அந்த இதே கிடையாது. பசங்க சொல்லி அம்மா எல்லாம் கேட்கலாம். அதுக்குன்னு பசங்க ஒண்ணும் தெரியாத பசங்க எல்லாம் அம்மா இப்படி பண்ணுமா அப்படி பண்ண அதெல்லாம் கேட்கணும் கிடையாது. கபிலதேவர் ஒரு அவதாரமாவே வந்திருக்கார். அப்போ எப்படி ஞானம், அதுனா எக்ஸாக்ட் ஞானம்னா என்னது, ஆத்ம ஞானம்னா என்னதுன்னு சொல்லிட்டு அவருக்கு அவ்வளவு ஞானம். அப்ப அந்த அம்மாவே என்ன பண்றாங்க, கீழே உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. சொல்லுப்பா. இப்ப நம்ம முருகன் அதுல கூட நம்ம பாக்குறோம் இல்லையா? என்ன அதுக்கு பேர் சொல்லுவா, அப்பனுக்கு வழங்கிய எனக்கு என்ன சொல்லுவா இல்லையா? அப்படி முருகன் கரெக்ட் தான், பிள்ளைதான். இருந்தாலும் அவர் சிவபகவானுக்கு அறிவுரை கூறுறார் இல்லையா? அது ஏதோ ஒரு
சுவாமி மலையா, ஐ டோன்ட் ரிமெம்பர். எனக்கு அவ்வளவெல்லாம் தெரியாது. தமிழ்நாட்டிலும் இல்லையா, அதனால எனக்கு அந்த ஒரு பழக்கம் கிடையாது. அப்ப கபிலரின் உபதேசங்கள் யாரு? சாங்கிய யோகி யாருக்கு சொல்றாரு? சொந்த அம்மாக்கே அவர் வந்து உபதேசம் கொடுக்கிறாரு. இது அந்த ஸ்டோரி, அதுதான் வந்து இத காட்டியிருக்காங்க. எஸ், இனிமே நான் படிக்கிறேன். இவ சொன்னா மாதாஜி உங்களுக்கு படிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இருக்கீங்களா? படிக்கிறீங்களா? ओके माताजी। यस படி माताजी। படி. अर्जुन उवाच परं ब्रह्मं परं धाम पवित्रं பிரம்மம் படி. परमं भव। பிரம்மதான், பிரம்மம் இல்ல, பிரம்ம. ब्रह्म ब्रह्म पवित्रं ब्रह्म माताजी। இல்ல படிங்க, பரம் தாம. परं परं धाम पवित्र परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवन् पुरुषं शाश्वतं दिव्यम् அதிதேவஜமம் விபும் அதிதேவம் அஜம். ஆ நீங்க அப்பவும் படிச்சீங்க. ஆமா ஆமா மாதாஜி. ஆதிதேவம் அஜம் விபும் ஆசுஸ்வாம் ऋषय सर्वे தேவ ரிஷி நாரதஸ்தாத அசிதோ தாத்தா இல்ல மாதாஜி, ததா ததா அசிதோ தேவலோ யசஹ ஸ்வயம் சைவ பிரவிஷ்யமே. இதெல்லாம் தப்பு இருக்கு இதுல. இத காட்டி படிக்கிறதுனா எல்லாம் தப்பு தப்பா தான் வரும். ஏன்னா இது வந்து யாரோ பண்ணி போட்டது, நான் முன்னாடி தான் எக்ஸ்பீரியன்ஸ். ஐ கேனாட் டூ எனி சேஞ்சஸ். இல்லாட்டி இதுக்கு மேலதான் ஸ்டிக் பண்ணணும். ஓகே, ஐ வில் டூ சம்திங். அப்ப இது வந்து என்ன சொல்றாரு? அர்ஜுன உவாச்ச. அர்ஜுனா வந்து இப்ப ஏத்துக்கிறார்ல, அவருக்கு தெரியும் பகவானை புகழறார். என்ன சொல்றார்? நீரே பரபிரம்மன், பரம் பிரம்மா, பரம் தாம. நீங்க இருக்கிற இடம் எப்படி? பரம்னா என்னது? ரொம்ப சுப்பீரியர், சுப்ரீம். நீங்க வந்து பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர். என்னது? பவித்திரம்னா தூய்மையானவர், பரம சத்தியம். அப்புறம் என்னது? நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிகப்பெரியவர். உண்மை பற்றி இந்த உண்மையினை நாரதர் அசித்தோ இங்க போட்டிருக்கு. எல்லாம் என்னது? யாரு? ஆகுஸ்துவம் ரிஷய சர்வே, எல்லாம் உங்களை பற்றி உள்ள ரிஷிகள் எல்லாமும் சொல்றாங்க. யாரெல்லாம்? தேவர்ஷிர், நாரதர், ததா அசித்தோ, தேவலோ, இவங்க எல்லாரும் சொல்றாங்க. நாரதர், அசித்த, தேவலர், வியாசர் போன்ற மிக சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீங்களே உங்களை பத்தி, நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். இப்ப வந்து நீங்களே உங்களுடைய வைபவங்கள்லாம் சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கீங்க, நீரின் சுவையிலையும் இருக்கேன், ஒளியிலையும் இருக்கேன், ஒலியிலையும் இருக்கேன், எல்லாம் சொன்னாரே. இது மண் வாசனை, மண்ணுல வாசனையாகவும் இருக்கேன் அப்படின்லாம் சொன்னீங்களே, அந்த மாதிரி. சோ இந்த படம் சொல்லும் கதையும் என்னது? கிருஷ்ணர், உத்தவர், மைத்ரே மகரிஷி இவங்க வந்து கடைசியில வந்து இது ஒரு டிராமா மாதிரி தான். இதெல்லாமே பாஸ்ட் டைம். கடவுள் பிறந்தார், கடவுள் இறந்தார், இந்த மாதிரி வரவே வராது. நமக்கே இறப்பில்லைங்கும் போது கடவுள் எப்படி இறப்பார்? நமக்கு இறப்பில்லை சொல்றோம் இல்லையே. நிறைய பேர் போறாங்களே, டெட் பாடி எல்லாம் பாத்திருக்கேன். அது பாடி, எகெயின் ஐம் சேயிங், டெட் பாடி தான் இல்லையா? எது டெட் ஆறுது? பாடி தான் டெட் ஆறுது. ஆத்மா, ஐயோ அந்த ஆத்மா டெட் ஆயிடுது யாராவது சொல்றாங்களா? டெட் பாடி சொல்ற மாதிரி டெட் ஆத்மா அப்படின்னு சொல்றது இல்ல. சோ அந்த ஆத்மா இஸ் ஆல்வேஸ் அலைவ். அப்ப நம்ம ஆஸ் ஆத்மா நம்ம எப்போ இருக்கும்போது பரமாத்மாவை எப்படி இறப்பர்? அப்ப அந்த மாதிரி எல்லாம் யாராவது வாட்ஸ்அப்லாம் அனுப்பினாங்கன்னா இம்மிடியட்டா டெலீட் பண்ணும். நம்ம ரொம்ப பெருமையா ஆஹா என்னெல்லாம் இதெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க சொல்லிட்டு வேற ஒருத்தருக்குலாம் அனுப்பினா நம்ம எவ்வளவு பெரிய முட்டாள்னு அதுலயே ப்ரூவ் ஆயிடும். யாருக்கு கிடைக்கிறதோ அவங்க கொஞ்சம் நல்ல அறிவாளியா இருந்தா என்ன நினைச்சுப்பான் நம்மளை பத்தி? இஸ்கான்ல படிக்கிறான், ஆனா அப்போ அவனுக்கு தெரியாது என்ன பகவான் இஸ் பார்ன், பகவான் இஸ் டெட். பகவான் டெட்டா இருந்தா இந்த உலகம் இருக்குமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காற்று இருக்குமா? நம்ம சுவாசிச்சுட்டு இருப்போமா? தண்ணி இருக்குமா? ஒன்னும் இருக்காது. பகவான் எப்பவுமே இருக்கப்பட்டவர், நம்மளும் எப்பவுமே இருக்கப்பட்டவர். நமக்கும் அதே குவாலிட்டி தான், சச்சித் ஆனந்தா. நம்ம சத்தியமா இருக்கும், நம்ம எப்பவுமே இருக்கும். சித்து எப்பவும் கான்சியஸாவும் இருக்கும் அண்ட் ஆனந்தமா இருக்கும். நம்ம ஆத்மாங்கிறது எப்படி ஆனந்தமா இருக்கு, அதே குவாலிட்டி தான் பகவானுக்கும். ஒன்லி பகவானுடைய விபும் அந்த இங்க இருக்க விபும் எங்க வந்தது? அதுக்கு முன்னாடி விபும் இருக்கு, அஜம் விபும். எனக்கு வந்து இது பிறப்பற்றவன் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கேன். நம்ம வந்து நம்ம வந்து அணியாம்சம் வேற ஒரு இது வரும். நம்ம அணு மாதிரி சின்ன இது குவாலிட்டி, இது குவாலிட்டி சேம், நம்மளோட ரெண்டு பேரோட குவாலிட்டி சேம். ஆனா குவான்டிட்டி வைஸ் வி ஆர் வெரி ஸ்மால் ஸ்பெக் மாதிரி. அவர் வந்து எல்லா பெரிய ஒரு இதுல. சோ அந்த குவான்டிட்டியில தான் நம்ம டிஃபரன்ஸ் இருக்கு. சோ இதுல இருந்துனாக்கா கடைசியில ஒரு டிராமா முடிஞ்சு போனமே, டிராமா ஆயாச்சு, போங்க எல்லாரும் அவ வீட்டுக்கு போங்கிறப்பல ஒரு காலில் அம்பு குத்திட்டு ஏதோ வேடவன் அம்பு குத்தினானா பகவான் வந்து இறந்து போயிட்டாரா? என்னைக்கோ நடக்குமா? பகவான் என்னெல்லாம் பராக்கிரமம் பண்றவர். சின்ன குழந்தையா இருக்கும் போதே பால் உறிஞ்சதுன்னு சொல்லிட்டு உயிரே உறிஞ்சுட்டாரு. அந்த மாதிரி பண்ற ஒரு வேடம் குத்தினா அம்புனால இறந்து போயிடுவாரா? மூளை வேணுமே நமக்கு அதெல்லாம் திங்க் பண்றதுக்கு. யாரும் அனுப்பினான்னு சொல்லல, அதெல்லாம் பண்ணாதீங்க. எல்லாம் வந்து somebody has created.
சோ அந்த வந்து ஒரு டிராமா முடியும் போது அந்த அம்பு குத்தி இருக்கு. இனிமே நான் வந்து இது ஒரு ரீசன். அப்புறம் என்னது, என்னுடைய வம்சம் எல்லாமே அழிந்து போறா போல அதை பண்ணிட்டார். யாரும் இருக்க வேண்டாம், எல்லாம் அது ஒரு டிராமா மாதிரி, எல்லாரும் வந்தீங்க, எல்லாம் முடிந்து நாங்க வந்து நான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போறார். உத்தவருக்கு இதெல்லாம் வந்து ஒரு புத்திமதி சொல்றார். இது 11th கேண்டோல வரும் அது பாகவதத்துல. சோ இது மைத்ரி மகரிஷி இருக்காங்க. இந்த ஜட உலகில் இருந்து புறப்படும் போது பகவான் கிருஷ்ணர் தனது நெருங்கிய நண்பர் உத்தவருக்கு என்ன கொடுத்தார்? உத்தவ கீதை. அந்த இதுல வரும். இப்ப நம்ம பகவத்கீதை படிக்கிறோம் இல்லையா, அது போல 11வது கேண்டோல உத்தவ கீதை. அவர் வந்து உத்தவருக்கு அறிவுரை எல்லாம் சொல்றார். அது வந்து உத்தவ கீதை அப்படின்னு. அதெல்லாம் இப்போ ஒன்னும் படிக்க போறோம். இனிமே நான் படிக்கிறேன்னா, ஏன்னா டைம் போகும். என்ன உங்களோட பார்ட்டிசிபேஷன் இஸ் இம்பார்ட்டன்ட். இப்ப நீங்க எல்லாம் படிக்கணுமே. सर्वम् एतत्कृतं मन्ये यन्मां वदसि केशव न हि ते भगवन् व्यक्तिं विदुर्देवान दानवाः. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக இருக்கின்றேன். அர்ஜுனாக்கு முதல்லயே சந்தேகம் ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் போக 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 படிக்க படிக்க என்னது இன்னும் கான்பிடன்ஸ் ஜாஸ்தி தான் வருது பகவான் பேர்ல. நான் எல்லாம் முழுமையாக நம்புறேன். எல்லாம் தேவர்கள் சொல்றாங்க, எல்லாம் சொல்றாங்க. இப்ப நீங்களும் சொல்றீங்க, இதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. உங்களோட இவ்வளவு ஒரு வைபவம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கூட தெரியாதே. ஆனா நீங்க சொல்லும் போது எனக்கு நல்லா புரிஞ்சு வருது. டோட்டலி உங்களை பிலீவ் பண்றேன் அப்படிங்கிறார். ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம் வேதத்வம் புருஷோத்தம பூதபாவன பூதேஷு பூதேஷ வரம பூதேஷ தெரியல தேவதேவ ஜகத்பதே பூதேஷ தெரியல உத்தம புருஷரே. நீ பாருமா கேசவ், யாரோ பாருங்க, பூதேஷு வருமா பூதேஷ வருமா? எல்லாம் நிறைய மிஸ்டேக் இருக்கு. பூதேஷதான், பூதேஷ. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவரே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். எல்லாம் சொல்லிட்டு என்னது, உங்களுடைய சக்திகளை பற்றி நீங்களே சொல்லி சொல்லி உங்களை பத்தியே நீங்க வந்து நல்லா புரிஞ்சுட்டு நீங்க சொல்றீங்க. இதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற. அவருடைய என்னெல்லாம் சக்தினா எல்லாம் அவருடைய சக்தியால என்னெல்லாம் படைத்திருக்காரோ அதெல்லாம் சொல்றாரு. கதம் வித்யாமஹம் யோகிம் त्वां सता परिचिन्तयन् केषु केषु च भावेषु चिन्त्यो असि भगवन् मया. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம எப்போ பிரேயர் தான் பண்ணோன்னு. இதுதான் அர்ஜுனன் கேட்கிறார். இவ்வளவுலாம் எனக்கு தெரிஞ்சு போயிடுத்து உங்களை பத்தி. இப்ப எனக்கு வந்து ஐ டோன்ட் வாண்ட் டு மிஸ் யூ. ஐ ஜஸ்ட் வாண்ட் டு கீப் ஆன். உங்களை இப்படியே நினைச்சுட்டே இருக்கணும், ஒரு நேரமும் உங்களை மறக்க கூடாது. அது எப்படி நான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். பகவானை வேறு எந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும்? கிருஷ்ண ரூபத்துல நினைவு கொள்ளலாம். அப்புறம் நீங்க சொன்னீங்க ஓம் பிரணவம் மந்திரத்துல சொல்லியிருக்கீங்க. தண்ணி குடிக்கும்போது தண்ணி குடிக்கும்போது அது சுவையில இருக்கேன் சொல்லியிருக்கீங்க. இன்னும் எங்கெல்லாம் இருக்கீங்க? சூரிய ஒளியில இருக்கீங்க, ஓகே கேட்டுட்டேன். மண் வாசனையில இருக்கீங்க, ஓகே. இன்னும் எனக்கு தெரியணும், இன்னும் இதுல எல்லாம் நீங்க வந்து உங்களுடைய பிரபாவம் எல்லாம் இருக்கு, எப்படி எல்லாம் பரவி இருக்கீங்க சொல்லுங்க. விஸ்தரேணாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூய கதைய திருப்திர்ஹி ஷிண்வதோ. காதல கேட்கறது நாஸ்திமே அமிர்தம். எனக்கு அந்த அமிர்தம் மாதிரி இருக்கிறது போரும்னே ஆக மாட்டேங்கிறது. நான் கேட்க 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 இன்னமும் கேட்கணும்னு தான் தோன்றதே தவிர போரும் நிறைய சொல்லியாச்சு, போர் அடிக்கிறது அந்த மாதிரிலாம் போரிங்கான பகவத்கீதையே கிடையாது. அதனாலதான் இன்னைக்கும் வந்து எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி பகவத்கீதா படிச்சவங்க எல்லாம் இன்னைக்கும் படிக்கிறாங்க. புதுசா வரவங்களும் அதே பகவத்கீதை தான், இதே ஸ்லோகம் தான். ஒரு பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி படிச்ச அதே வேர்ட்ஸ் தான் இன்னைக்கு நாமளும் படிக்கிறோம். இதுக்கு அப்புறம் வர ஜெனரேஷன் இதுதான் படிப்பாங்க. ஏன்னா இது போரும்னே தோண மாட்டேங்குது, அவ்வளவு அமிர்தமா இருக்கு. ஜனார்தன, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒரு போதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது குளிச்சு போறதா இல்லவே இல்லை. உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். கேட்கிறேன், புரியறது, இன்னும் கேட்கணும்னு ஒரு ஆர்வம், இன்னும் ஒரு கிரீடினஸ் தான் வருது. உங்களை பற்றி கேட்டுக்கிறதுக்கு இன்னும் எனக்கு ஆர்வம் அதிகரிக்கிறது. இப்ப நெக்டர் மாதிரி அந்த பகவான் சொல்றது எப்படி, அவரை பத்தி சொல்றது இந்த நெக்டர் மாதிரி எப்படி இருக்கும்? இதை அப்படியே பார்த்துட்டே இருந்தா நமக்கே நாக்குல தண்ணி ஓடிடும். அந்த தேனை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. பகவானுடைய வைபவங்களுக்கு கேட்கும் போது இன்னும் கேட்கணும் தோன்றது. ஸ்ரீ பகவான் உவாச்ச, பகவான் சொல்கிறார், அந்த தே கதயிஷ்யாமி திவ்யாஹ்யாதம விபூதயः பிராதான்யத குரு சிரேஷ்ட நாஸ்யந்தோ விஸ்தரஸ்யமே. என்ன சொல்ற? குரு சிரேஷ்ட, குரு வம்சத்தின் செல்வனே, நாஸ்தியந்தோ, நான் வந்து ஏதோ ஒண்ணு சொல்றேன், ஆனா எல்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிற. புருஷோத்தமரான முழுமத கடவுள் கூறினார், அப்படி ஆகட்டும். ஒரு பக்தன் கேட்ட பகவான் அதெல்லாம் பார்க்கலாம், டைம்ல எனக்கு வந்தா அப்படிலாம் சொல்ல மாட்டார். பக்தன் கேட்கணும்னு வெயிட் பண்ற, பக்தன் கேட்டு முடிக்கிறதுக்குள்ள பண்ணி கொடுத்துருவார். ஜஸ்ட் பக்தனா நம்ம மாறணும், அவ்வளவுதான். நம்ம என்ன கேட்கிறோமோ கொடுப்பாரு. ஆனா நம்ம வந்து 1 லட்சம் தான் 1 லட்சம் தானா பகவான்
உனக்கு 10 லட்சம் கொடுக்கணும்னு நினைச்சேன், நீ 1 லட்சம் கேட்கறியே, இந்த அப்போ அப்படின்னு கொடுத்துட்டு வரான். அதுதான் ஒரு நமக்கு தெரியாது அவர் மனசுல எவ்வளவு கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காரு தெரியாது. அதனாலதான் கேட்காம இருக்கணும். ஆனா மனசுல ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா, பகவானே அதை நடத்தி கொடுப்பாரு. ஒருத்தரோட லைஃப்லயும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். 18 days கோர்ஸ் எல்லாம் முடிஞ்சுட்டு லெவல் 2ல வரும்போது இன்னும் நம்ம பரஸ்பரமா பேசிப்போம். என்னதாங்க இப்போ இதுக்கு முன்னாடி கிளாஸஸ் எல்லாம் போகும்போது பாக்குறேன், லெவல் 2ல கொஞ்சம் ஓப்பன் அப் பண்ணி பேசுவாங்க. அப்போ சொல்லுவாங்க, மாதாஜி கரெக்ட் மாதாஜி, என்னோட லைஃப்ல இப்படி ஆச்சு. ஒருத்தர் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க. அப்படிதான் இருந்தது, முதல்ல எல்லாம் இதான் இருந்தது, இப்ப நான் மனசுலதான் நினைச்சேன், அது நடந்து கூடுறது எப்படி இந்த மாதிரி ஆறுதுன்னே தெரிய மாட்டேங்கிறது அப்படின்னு. மேஜிக்ல எல்லாம் நடக்காதே. எனக்கு கரோடுபதி ஆனோம்னா இன்னும் கரோடுபதி ஆலியன்னு நினைக்கலாம். அதெல்லாம் கிடையாது. நம்ம ஆன்மீகத்துல என்ன விருப்பப்படுறோமோ அது கண்டிப்பா நிறைவேறும். ஏதோ கோயில் போனா ஆசைப்படுவோம், மனசுல ஒரு ஆசைதான் வந்திருக்கும். அந்த ஒன்னும் முயற்சி ஒன்றும் பண்ணிருக்க மாட்டோம். ஆனா போயிட்டு வந்திருப்போம். போயிட்டு வந்த அப்புறம் பார்த்தா நான் மனசுல எப்போ நினைச்சேன்ல, போயிட்டே வந்துட்டேனே, எப்படி போனேன், எப்படி வந்தேன், பிளான் பண்ண கூட நம்ம போக முடியாதே. அப்புறம் பிளான் பண்ணாமே ஏதோ போயிட்டு என்னவோ பண்ணிட்டு வந்துட்டோம். எப்படி பகவான் தான் அதெல்லாம் நடத்தி வைக்கிறார். நான் எனது தெய்வீகம் என்னை புருஷோத்தமான முழுமுது கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகிறேன். நான் எல்லாம் சொல்றேன், ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டும் சொல்லுவேன். ஏன்னா அதெல்லாம் எல்லாம் நான் சொல்லணும்னா இந்த ஒரு ஜென்மம் போராது. ஜென்மம் ஒரு நாள் இல்ல, உன்னுடைய இந்த ஒரு ஜென்மம் போறாது. நான் சொல்லிண்டே இருக்கலாம். ஆனா நான் முக்கியமானவற்றை மாத்திரம் சொல்றேன். ஒரு சாம்பிள், நமக்கு ஒரு சாம்பிள் கொடுப்பாங்களே, இதை பாரு நல்லா இருக்கேன், இப்போ ஆர்டர் கொடுக்கணும் இல்லையா, அந்த மாதிரி நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகிறேன். அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை, விஸ்தரசியமே. நிறைய இடத்துல நான் என்னோட வைபவங்கள் இருக்கு. எல்லாம் சொல்றதுக்கு நேரம் கிடையாது, உங்களுக்கும் நேரம் கிடையாது கேட்கறதுக்கு. ஏன்னா இதெல்லாம் வேலைக்கு போனோம். இன்னைக்கு என்ன புதன்கிழமை, வீக் டே, அதனால கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான் இருக்கு. இதுல நான் 1 2 3 4 5 6 7 8 2 இது வருது. 8 பேர் ரெடியா இருந்தீங்கன்னா படிக்கலாம். யாரெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பார்க்கலாம். யாரெல்லாம் படிக்க போறீங்க? யாருமே இல்லைன்னா நான் படிச்சுட்டே இருப்பேன். கேசவ், வசந்தி மாதா படிக்க ஆரம்பிங்க. பாக்கி எல்லாரும் அதுக்கப்புறம் பின்னாடி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இல்லைன்னா நான் படிச்சுட்டே போவேன்னா நேரம் ஆயிடுறது. அதனால இல்ல, அப்போ நான் எனக்கு தோன்றது யாருமே இல்லை கிளாஸ்லன்னு. எஸ், கேசவ் படிமா. 12 ஆதித்யர் எல்லோ நீ படி, மாதாஜி இது படிப்பாங்க. 12 ஆதித்யர்களில் விஷ்ணுவாக இருக்கிறேன். வானில் ஒளிர்பவைகளுள் சூரியனாக இருக்கிறேன். மருத்துக்கள் தேவலோக கட்டுப்பாட்டாளர்களில் மரீச்சியாக இருக்கிறேன். நட்சத்திரங்களில் சந்திரன் நிலவாக இருக்கிறேன். வேதங்களில் சாம வேதமாக இருக்கிறேன். தேவர்களில் இந்திரனாக இருக்கிறேன். புலன்களில் மனமாக இருக்கிறேன். வாழும் உயிரினங்களில் வாழ்க்கை சக்தியாக இருக்கிறேன். 11 ருத்ரர்களில் சங்கரன் சிவபெருமானாக இருக்கிறேன். அக்ஷராட்சசர்களில் குபேரனாக இருக்கிறேன். தலைவர் சேனாபதிகளில் கந்தன் முருகனாக இருக்கிறேன். முருகனாகவும் இருக்கார். குபேரனா அப்ப என்னது, சிவபெருமானும் அவர்தான். நம்ம சிவபெருமான் தனியெல்லாம் வழிபடவே வேண்டாம், அவரே சங்கரனாவும் இருக்காராம். இது யாரு சொல்லியிருக்கா? இதுலயே வந்திருக்கு, பகவத்கீதையிலே வந்திருக்கு. அப்போ பகவத்கீதா பகவான் சொன்ன வார்த்தைகள். ஸ்கந்தனாவும் இருக்கு, முருகனும் அவர் தான் அப்படிங்கிறார். அப்புறம் வாழ்க்கை சக்தியா இருக்கேன், மனமாக இருக்கேன். ஓகே, இன்னும் 2 பேர் கை ரைஸ் பண்றீங்களா? எல்லாரும் பங்கேற்குங்க, அப்பதான் உங்களுக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஹரே கிருஷ்ணா 1, ஹரே கிருஷ்ணா 2. சுனந்தா மாதை படிக்க போறது இல்லையா? ஏழுமலை பிரபுஜி படிக்கிறீங்களா? குமார் பிரபுஜி படிக்கலாமே. குமார் பிரபுஜி, லீலா மாதாஜி, சவுந்தரபாண்டியம் பிரபுஜி, ராஜ்குமாரி மாதாஜி. ராஜ்குமாரி மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. வேற யாரு உங்களுக்கு கூட யாரோ படிக்கணுமே? பரணிதரன் பிரபுஜி, ஆறுமுகம் பிரபுஜி டியூட்டில இருக்கார், அவரை வந்து விட்டுடலாம். பத்மினி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, டெய்லி வரீங்களே மாதாஜி. பத்மினி மாதாஜி பங்கேற்கிறீங்களா? தமிழ் படிக்க தெரியுமா? எங்க போயிட்டாங்க பத்மினி மாதாஜி? போயிட்டாங்களா? அவங்க பேரு சொல்றதுக்குள்ள போயிட்டாங்க, நெட்டு போயிடுதா? சரி, ஓகே. ராஜ்குமாரி மாதாஜியும் என்ன சாட்ல யாரும் எழுதியிருக்கா? குமார் குமார் பிரபுஜி இருக்கீங்களே. குமார் பிரபுஜி படிக்கிறீங்களா? ராஜ்குமாரி மாதாஜி நீங்கள் படிக்கிறீங்களா? தத்தம் யாரும் பேசவே மாட்டேங்கிறாங்க, எப்படி தெரியும் என்ன இருக்குன்னு தெரியும். ஓகே, நானும் நீங்களும் படிக்கலாம். ராஜ்குமாரி நானும் படிக்கலாம். ஓகே, நீங்க எது படிக்கிறீங்க? எல்லோ படிக்கிறீங்களா? எல்லோ படிக்கிறேன் மாதாஜி. எல்லோவா? ஓகே, படிங்க. நீர்நிலைகளில் பெருங்கடலாக இருக்கிறேன். முனிவர்களில் பிருகுவாக இருக்கிறேன். அதிர்வுகளில் ஓம் ஆக இருக்கிறேன். யாகங்களில்
ஜபம். என்னது என்ன ஜபம்? ஹரே கிருஷ்ணா அந்த மாதிரி மந்திரமாக இருக்கிறேன். அசையாதவைகளில், இமயமலையாக இருக்கிறேன். மரங்களில், அரச மரமாக இருக்கிறேன். தேவ ரிஷிகளில், நாரதராக இருக்கிறேன். சோ நாரதரும் பகவான் தான். அந்த பகவானோட அம்சம் தான். தேவலோக பாடகர்களில், சித்திரரதனாக இருக்கிறேன். சித்தர்களில், கபிலராக இருக்கிறேன். குதிரைகளில், உச்சைஸ்வரஸாக இருக்கிறேன். தேவலோக யானைகளில், ஐராவதமாக இருக்கிறேன். மனிதர்களில், மன்னனாக இருக்கிறேன். ஆயுதங்களில், வஜ்ரமாக இருக்கிறேன். அதான் வந்து மன்னனை வந்து நம்ம இப்போ ரொம்ப ஹை ஸ்டேட்டஸ்லயும் வைக்கிறோம்னா அவங்களோட பகவானோட அவதாரம் மாதிரி அவ்வளவு நல்ல ஒரு அந்த காலம். ஓகே, இப்ப இல்ல, ஏன்னா அவங்க அந்த மாதிரி ஒரு ஆன்மீகத்துல இருந்தாங்க, பிரஜைகளுக்கு வேண்டி அவ்வளவு உழைத்தாங்க. எஸ், இப்ப யாரோ இருக்கீங்களா? ஃப்ரீ ஆயிட்டீங்களா? ஏழுமலை பிரபுஜி, குமார் பிரபுஜி, லீலா மாதாஜி, சவுந்தர பாண்டியன் பிரபுஜி, பரணிதரன் பிரபுஜி, யாரும் ஃப்ரீயா இல்லையா? ஓகே, கேசவன் வசந்தி மாதாஜி படிங்க. திரும்பி நானும் இந்த மாதாஜி இந்த படிப்போம். படிமா, படிங்கோ 2 பேரும். பசுக்கள். இப்ப நீ இது மாத்திடுங்க. எல்லோ வந்து இந்த மாதாஜி படிக்கட்டும், நீ இது படி. ஹரே கிருஷ்ணா. பசுக்களில் காமதேனுவாக இருக்கிறேன். சந்ததி உருவாக்குபவர்களில் மன்மதனாக இருக்கிறேன். பாம்புகளில் வாசுகியாக இருக்கிறேன். தேவலோக பாம்புகளில் ஆதிசேஷனாக இருக்கிறேன். நீர் தெய்வங்களில் வருணனாக இருக்கிறேன். புறப்பட்ட மூதாதையர்களில் ஆரியமாவாக இருக்கிறேன். சட்டத்தை வழங்குபவர்களில் யமனாக இருக்கிறேன். தைத்திய அசுரர்களில் பிரகலாதனாக இருக்கிறேன். கீழடக்குபவர்களில் காலமாக இருக்கிறேன். மிருகங்களில் சிங்கமாக இருக்கிறேன். பறவைகளில் கருடனாக இருக்கிறேன். சுத்திகரிப்பவர்களில் காற்றாக இருக்கிறேன். ஆயுதம் செலுத்துபவர்களில் ராமனாக இருக்கிறேன். மீன்களில் புறாமீனாக இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இப்ப எங்க ராஜ்குமாரி மாதாஜி இருக்கீங்களா? அந்த இந்த லாவண்ய மாதாஜி இருக்க போயிட்டாங்க. மாதாஜி. லாவண்ய மாதாஜி இருந்தாங்களே, அவங்க போயிட்டாங்களா? இல்லன்னு வந்துட்டு போயிடுறாங்க. எப்படி அட்டெண்டன்ஸ் அப்படி போட முடியும்? நெட்டு போயிடுதா என்ன தெரியும். ஓகே, இப்ப நீங்க வந்து நான் இது படிக்கிறேன், நீங்க இது படிங்க. ஓகே. ஓகே மாதாஜி. நதிகளில் கங்கையாக இருக்கிறேன். படைப்புகளில் தொடக்கம், முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலையாக இருக்கிறேன். அறிவியலில் சுய ஆன்மீக அறிவியலாக இருக்கிறேன். தர்க்கவாதிகளில் உறுதியான உண்மையாக இருக்கிறேன். எழுத்துக்களில் ஆவாக இருக்கிறேன். கூட்டு சொற்களில் இரட்டை சொல்லாக இருக்கிறேன். படைப்பாளிகளில் பிரம்மாவாக இருக்கிறேன். உயிர்வாயுகளில் மரணம் தாக்குதலில் உயிர்வாகிகளின் மரணமாக இருக்கிறேன். மரணமாக இருக்கிறேன். பெண்களில் புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமையாக இருக்கிறேன். ஸ்தோத்திரங்களில் பிருஹத் சாமாவாக இருக்கிறேன். சந்தஸ் கவிதைகளில் காயத்ரியாக இருக்கிறேன். மாதங்களில் மார்க்ஷீஷ 21 நவம்பர்ல இருந்து இருக்கிறேன். அது என்ன பீரியட்? 21 நவம்பர்ல இருந்து 20 டிசம்பர். 21 நவம்பர். நம்ம தமிழ்ல அந்த கண்ணதாசன் எனக்கு காலங்களில் அவள் வசந்தம், இது வந்திருக்கு. பருவங்களில் வசந்தமாக படிங்க. வசந்தம், மலர் தாங்கியாக இருக்கிறேன். அப்ப அந்த கண்ணதாசன் எடுத்ததுல எங்கேயும் எடுத்திருக்காரு, இதுல இருந்தா எடுத்திருக்காரு. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், அவரை புகழ்ந்து ஆஹா என்னமா எழுதியிருக்காரு. காலங்களில் வசந்தம், அப்புறம் என்னது இது மாதங்களில் மார்கழி. நம்ம இதில் மார்கசீர்ஷம் சொல்ல மாட்டோம், மார்கழி. நம்ம நினைச்சோம் அவர் தான் என்னவோ கிரியேட் பண்ணி எழுதியிருக்காருன்னு. இதெல்லாம் இங்க இருந்து எடுத்ததுதான், எல்லாம் காப்பி. ஓகே, பட் அது அட்லீஸ்ட் எடுத்து போட்டாரே, அதனால அவருக்கு வந்து நன்றி தான், கரெக்ட் தான். இருந்தாலும் எல்லாம் பகவத்கீதால இருந்து எடுத்ததுதான். அப்புறம் ஏமாற்றுக்காரர்களில் சூதுவாக இருக்கிறேன். ஒளிர்பவற்றுள் தேஜஸாக இருக்கிறேன். இதான் விட்டார்கள், எல்லாம் சொல்லியாச்சு இல்லையா? இன்னும் இருக்கான். இது வந்து ஒரு சாம்பிள் பீஸ் தான் காட்டியிருக்காரு. சோ நிறைய இருக்கு. அது வந்து ஒரு நிமிஷம் 21ல இருந்து 38 வரையும் நம்ம இதை பார்த்தோம்னா, புக்கு யாரெல்லாம் வாங்குறீங்களோ, யாரோ சொன்னாங்களே வசந்தி மாதிரி நீங்க புக்கு வாங்குறீங்க சொன்னீங்களோ, ஏழுமலை பிரபுஜி வாங்கிட்டார், அப்படின்னு ஃபில்அப் பண்ணிருக்காரு. அது யாரோ புக்கு வாங்குறேன் அப்படின்னு சொன்னாங்களே, அதனாலதான் நம்ம போட்டு இருக்கோம். புக்குல வந்து நிறைய கொடுத்துருக்கோம், கம்பல்சரி கிடையாது. படிச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். அதனால ஓகே, இப்ப வந்து நெக்ஸ்ட் எழுத போறேன். என்ன மாதாஜி ஏதாவது சொன்னீங்களா? இன்னைக்கு வாங்குறோம் மேம்.
இல்ல இல்ல ஆமா மாதாஜி. கம்பல்சரி கிடையாது மாதாஜி. நான் என்ன சொன்னேன், நீங்க முதல்ல நீங்க தான் கேட்டீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? அதனாலதான் அந்த அப்ப வாங்கினோம்னா நிறைய இருக்கும், அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் தத் அகம் அர்ஜுன நத்தத் அஸ்தி வினா யத் ஸ்யான் மாயா பூதம் சராச்சராச்சரம். மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. ஒரு செல் ஒரு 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 என்ன ஒரு அண்டான என்ன சொல்லுவோம், ஒரு எக்குல இருந்து எல்லாம் ஃபார்ம் ஆகுது இல்லையா? நம்ம உடம்புக்குள்ளேயும் இந்த ஒரு எக் ஃபார்ம் ஆகும். ஃபர்ஸ்ட் செல் அது வந்து மல்டிப்ளை ஆகும் இப்படி போயிட்டே இருக்கும். அப்புறம்தான் உருவம் வருது, நமக்கு ஒரு ஹியூமன் ஃபார்மே வருது. சோ அது அந்த ஃபர்ஸ்ட் செல்லு கொடுக்கறது யாரு? பகவான் தான் ஃபர்ஸ்ட். அந்த என்னது முட்டை. சோ மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளும் உற்பத்தி செய்யும் விதை, அந்த விதை நான் தான். என்கிட்ட இருந்தா எல்லாம் உற்பத்தி ஆகுது. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் நான் தான் இருக்கேன், நான் தான் அதை பிறக்கவே வைக்கிறேன். அப்புறம் நான்தோ அஸ்தி மம திவ்யானாம் விபூதினாம் பரந்தப ஏஷதூத்தேஷத புரோக்தோ விபூதேர் விஸ்தரோ மையா. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் சொன்னதெல்லாம் ஒன்லி சாம்பிள் பீஸ் தான் நான் உனக்கு காட்டியிருக்கேன். ஆனா என்னுடைய எவ்வளவு வைபவங்கள் இருக்கு, எல்லையே கிடையாது, போயிட்டே இருக்கும், லிஸ்ட் போயிட்டே இருக்கும். நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே. எக்ஸாம்பிளுக்கு கொஞ்சம் ஏதோ 1-2 எடுத்து கொடுத்தேன், அவ்வளவுதான். ஆனா இன்னும் நான் சொல்லணும்னு நிறைய சொல்லிட்டே போலாம் அப்படிங்கிற. யத்யத் விபூதிமத் சத்வம் ஸ்ரீமத்ஊர்ஜிதம் ஏவ வா தத்தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோ அம்ச சம்பவம். அப்படி என்ன சொல்றார்? அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. இப்ப நீ என்னெல்லாம் பியூட்டிஃபுல் சொல்ற, ஒரு மேகம் என்ன பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல. இப்ப நம்ம சன்ரைஸ் பாக்குறோம் காலையில, என்ன சன்செட் பாயிண்ட், சன்ரைஸ் பாயிண்ட் எல்லாம் போயிட்டு அப்ப என்ன பியூட்டிஃபுல் கிரீன், அந்த என்ன மேகங்கள்லாம் நீலம், அப்படின்னா நம்ம ஒரு நேச்சரை வந்து புகழ் எல்லாம் பண்றோமே. இதெல்லாம் என்னுடைய தேஜஸ், என்னோட ஒளியிலேருந்து ஒரு சின்ன அம்சம் தான் அதெல்லாம் தெரியறது உனக்கு. இன்னும் ஃபுல் அம்சம் உனக்கு தெரியல. இதுவே உனக்கு இவ்வளவு அழகா இருக்குன்னா ஃபுல் அம்சம் தெரிஞ்சா உனக்கு எவ்வளவு இதா இருக்கும். சோ இதெல்லாம் என்னுடைய ஒரு தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றியவைதான் இவ்வளவு அழகா உனக்கு தெரியறது. ஆனா இன்னும் ஃபுல்லா நான் இன்னும் வைபவங்களை என்ன காட்டவே இல்லை. நான் அதெல்லாம் தோன்றுபவை என்பதை நீ அறிவாயாக. சோ பகவானுடைய அம்சம் எல்லாம் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். அத்தவா பகுனைத்தேன கிம்யாத்தேன தவ அர்ஜுனா விஷ்டபியாகமிதம் கிருத்ஸ்னம் ஏகாம்சேன ஸ்திதோ ஜகத். ஆனால் இதனை விவரமாக அறிவது தேவை என்ன அர்ஜுனா? அப்படி இதெல்லாம் சொல்லிட்டு உனக்கு வேணுமா, ஆசையா இருந்தது இல்லையா, நான் சொல்லியாச்சு. ஆனா இதெல்லாம் என்ன அவசியம்? நீதான் பெரிய இன்டெலிஜென்ட் ஆச்சே, உனக்கு எல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகிறேன். உனக்கு புரிஞ்சுட்டா போறோம். ஏன்னா என்னோட அம்சமா எல்லா உயிருக்குள்ளேயும் நான் இருக்கேன். இது ஃபுல்லா நிறைந்திருக்கேன், நான் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கேன். இதெல்லாம் சொன்னாதான் உனக்கு புரியணுமா? நீ தான் இன்டெலிஜென்ட் ஆச்சே, உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கோக்ஸ் பண்ணி சொல்றார். என்னது அப்புறம் என்னது, நமக்கு யாரெல்லாம் பாக்குறோமோ எல்லாம் பகவானுடைய அம்சமா பார்க்கணும். ஆரோக்கியம் கொசுவா இருக்கட்டும், எறும்பா இருக்கட்டும், அதுக்குள்ளயும் பரமாத்மா இருக்கார், அது தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த உலகம் முழுவதும் அவர் படைத்திருக்கார். இந்த மலைகளும் மேகங்களும் அவர் படைத்த இடத்துல நம்ம ஒரு வீடு கட்டின்னு என்னுடைய வீடுன்னு மாறு தட்டின்னு இருக்கோம். சோ அதுவும் புரிஞ்சுக்கோ, நான் தான் படைக்கப்பட்டிருக்கேன். இந்த பூமியில தான் நீ வந்து ஒரு செங்கலை நட்டு அஸ்திவாரம் போட்டு வீடு எழுப்பியிருக்க. அந்த பேசி யாரு? நான் படைத்த அந்த உலகத்துலதான் நீ பண்ணிட்டு இருக்க. சோ அதனால அதை நல்லா நினைச்சுக்கோ. அப்ப இதெல்லாம் நம்ம திரும்பி திரும்பி ஒரு ஒன்னா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. எல்லாம் புரிஞ்சிருக்கும், நம்ம வந்து எல்லாருமே ஈஸியா புரிஞ்சுக்கலாம். ஓகே. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணா அர்ஜுன சம்வாதே விபூதி யோகோ நாம தசமோத்தியாய. அப்படியாக 10வது அத்தியாயம் முடிவு பெற்றது. இப்ப வந்து நாம் சரணடைய தயாராக இருந்தால் இறைவன் நம்மை தன் இருப்பிடத்திற்கு அழைத்து செல்ல தயாராக இருக்கிறார். கண்டிஷன் என்னது? கண்டிஷன் இல்ல, முதல் என்னது, நம்ம தயாரா இருக்கும். நம்ம வந்து கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நமஸ்காரம் பண்ணி அவருக்கு தொண்டு புரிந்து காலையில மங்களாரத்தி பார்த்து அவருக்கு அர்ப்பணம் பண்ணி அதை நம்ம உண்டு அவரை நினைத்து யாருக்காவது தொண்டு புரியணும்னா பண்ணலாம். அவரை நினைத்து நம்ம என்ன செய்யலும் பண்ணலாம். அந்த மாதிரி இருந்தோம்னா அவர் வந்து நம்மளை அவருடைய இருப்பிடத்திற்கு கூட்டின்னு போறதுக்கு தயாராக இருக்கார். இப்ப இது என்னது? வாமன அவதாரம். வாமன அவதாரத்துல நம்ம பார்த்திருக்கோம், அவர் குள்ள பிராமணனா வர்றார். அது யாருக்கு? சுக்கராச்சாரியருக்கு தெரியும். இவருக்கு வந்து ஆச்சாரியரா இருக்கிற மகாபலி சக்கரவர்த்திக்கு கூட இருக்கிற சுக்கராச்சாரியருக்கு தெரிஞ்சு போயிடுது. இவர் பார்த்தா தேஜஸ், அப்படி தேஜஸ் தேஜி என்னது, அந்த ஒரு தேஜஸ் தெரியறது. நம்ம சொல்ல இல்லையா, ஒருத்தர் முகத்துல அந்த தேஜஸ் தெரியணும். இவர் அந்த ஒளியே தெரியறது. அது தலையில மாத்திரம் ஒளி கிடையாது, பகவானுக்கு ஃபுல் அங்கமே ஒளி மயமா இருக்கும், அப்படி தேஜஸா இருக்கும். வந்த குள்ள பிராமணன் பார்த்தா இன்னும் சரியில்லை, சாதாரண மனிதன் மாதிரி இல்ல, நீ வந்து கேர்ஃபுல்லா இரு அப்படின்ற. இவர் சொல்ற இல்ல நான் மகாபலி சக்கரவர்த்தி, நான் வந்து தானம் கொடுக்கறதுல வள்ளல். யாரு வந்து பிராமணன், யாரு எந்த பிராமணன் இருந்தாலும்
அவங்க கேட்கறத நான் கொடுக்கணும், அதுதான் என்னுடைய கடமைன்னு சொல்லிட்டு அவரு கேளுப்பா உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னா இந்த பிராமணர் சொல்றார். யாரு? வாமன அவதாரத்துல வந்த கிருஷ்ணர் தான் என்ன சொல்ற, எனக்கு 3 அடி மண்ணு வேணும். இதுல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டோரி தான், இது ரொம்ப தெரிஞ்ச ஸ்டோரி. 3 அடி மண்ணு வேணுமா? உங்க பாதமே இவ்வளவு குஞ்சா இருக்கு, நீ 3 அடி வச்சா எவ்வளவு சின்னது, அதை போயிட்டு எங்கிட்ட போயிட்டு கேக்குற? நான் ராஜா, நான் எவ்வளவு கொடுக்க முடியும் தெரியுமா? நீ நல்லா கேளுப்பா, உனக்கு என்ன ராஜ்யம் வேணுமா கேளு, நான் என்ன வேணும் கேளு கொடுக்குறேன். இல்ல எனக்கு ஒரு 3 அடி மண்ணு போறோம் அப்படிங்கிற. அப்ப ஓகே சரி. இப்போ கிருபாச்சாரியர் சொல்ற காதுல எல்லாம் சொல்றாரு பண்ணாதே பண்ணாதேன்னு. இல்ல நான் வந்து அப்படி கொடுக்குற ஐடியால தான் இருக்கேன். யார் இருந்தாலும் சரி, அது கிருஷ்ணரே வந்து என்னை வந்து வேறு மாறு வேடத்துல வந்து கேட்டாலும் நான் கொடுத்தது நான் பண்றது பண்ணதான் செய்வேன். ஓகேன்னு சொல்லிட்டு இந்த இது ஆர்கியம் எல்லாம் பண்ணி எல்லாம் பார்த்தா இவர் வளர்ந்து விடுறாரு. இதுக்குள்ள பிராமணர் என்னது பெருசா வளர்ந்து ஒரு காலை வச்சு இப்படி அமுத்துற, கீழே எல்லா கீழே உள்ள பூமி எல்லாம் கீழே உள்ள உலகங்கள்லாம் கேப்சர்டு. ஒண்ணு வேற காலால மேல கால தூக்குற மேல உள்ள உலகங்கள்லாம் கேப்சர்டு. 3வது அடி எங்க வைக்கிறது அப்படின்னு. இவர் வந்து என்னையே எடுத்துங்க, நானே உங்களுக்கு என்னது ஐ எம் சாக்ரிஃபைசிங் மைசெல்ஃப், நானே உங்களுக்கு என்னது அதுக்கு என்ன சொல்லுவா, என்னையே என்னையே கொடுக்க தயாராக இருக்கேன். அப்படி வந்து சரணாகதி பண்ணும். சரணாகதினா டோட்டல் சரண்டர். இது மாத்திரம் வச்சு கொஞ்சமா நான் கொடுக்குறேன் அந்த மாதிரி இல்ல, யூ டேக் மீ அப்படின்னு சரண்டர். அவரையே சரண்டர் பண்ணிட்டு அவ்வளவு ஹம்பிளா இருந்து அவருக்கு ஒரு உலகமே கொடுத்து நம்ம 8வது சாப்டர்ல பார்த்தோம். சுத்தல லோகம்னு நினைக்கிறேன், அதுல வந்து அவர் இருக்காரு. சோ நாம் நம்மளா ஃபர்ஸ்ட் தயாராக இருக்கணும் கொடுக்கறதுக்கு. இப்போ இந்த இவர் சுதாமா ஸ்டோரியிலும் தெரியும். சுதாமா வந்து இப்ப பாலிய சிநேகிதர் தானே, இவெல்லாம் ஒரு சேர்ந்து படிச்சவங்க. ஆனா இப்ப நம்மளே பார்க்கலாம் இல்லையா, நம்ம சேர்ந்து படிச்சவங்கன்னா ஒருத்தன் சிஓ ஆயிருப்போம், ஒருத்தன் வந்து பியூன் வேலைக்கு படிப்போம், ஒருத்தர் ரிக்ஷா ஓட்டுவோம், ஒருத்தன் வந்து கிளர்க்கா இருப்போம், ஒருத்தர் டாக்டர் ஆயிருப்போம். அந்த மாதிரி இருக்கிற போல இவர் பிராமணர். அப்ப பிராமண இதுல கொஞ்சம் ஏழையா அந்த மாதிரி இருக்கார் அவர். கிருஷ்ணர் வந்து க்ஷத்ரியன்னு அவர் க்ஷத்ரிய கேட்டகரியில் வரமாட்டார், ஆனா ராஜாவாகி அந்த மாதிரி இருக்கார். சோ வந்து சுதாமா வந்து ரொம்ப ஏழை. இப்போ மனைவி சொல்லி அவர் வந்து போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு. நம்ம இவ்வளவு ஏழையில இருக்கோம்னு கேட்கலாம் வேண்டாம், சும்மா போய் பார்த்துட்டு வாங்க. அந்த என்ன கொண்டு போறது, வெறும் போய் ஒருத்தரோட வீட்டுக்கு போறோம்னா வெறுங்கையோட போக முடியுமா? ஏதோ கொண்டு போகணுமே. அப்ப அது கிருஷ்ணா, அதுவும் ராஜா, அவரை பார்க்க நான் போறேன், வெறுங்கையோட எப்படி போறதுன்னு. சரி அவள் கொண்டு வரேன். பக்கத்து வீட்டுல இரவல் வாங்கிட்டு வந்த அவள் தான், அவங்க வீட்டுல அது கூட இல்ல. அது ஒரு துணி பையில அப்படி மூட்டை கட்டின்னு வரார், பகவானை பார்க்க வரார். பகவானுக்கு தெரிஞ்சு கீழே இது என்னது காவலாளி எல்லாம் நிறுத்துறாரு. எங்க போறேன்னு. இல்ல என்னோட அந்த கிருஷ்ணர் இல்லையா ராஜா, அவர் எனக்கு நெருங்கிய நண்பன் தான் அப்படின்னு. உங்களுக்கு நண்பனா? கோ. இதெல்லாம் வீடியோல இருக்குன்னா நீங்க வீடியோ எல்லாம் பார்க்கலாம். அதெல்லாம் உள்ள எல்லாம் அனுப்ப முடியாதே போங்க அப்படிங்கன்னு. அதுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு கிருஷ்ணர் கேட்டுங்கிறது என்ன சலசலப்பு கேட்கறதுன்னு எட்டி பாக்குறாரு. நம்ம பாலிய சிநேகிதன் இவரும் குச்சேலரே வந்திருக்காரு. என்னது சுதாமா தான் பேரு. குச்சேலர்னா இது சேலையெல்லாம் கிழிஞ்சு அந்த மாதிரி குச்சேலர் அப்படின்னு பேரு. அப்போ ஓடி வர அவரை வந்து ஓடி வந்து கட்டி அணைச்சுக்கிறார். பார்க்க சுதாமா நீ என்ன பார்க்க வந்திருக்கியா, நீ என்ன பெரிய ஒரு அவர் ரொம்ப ஆனந்தப்படுறார். இவரும் வந்து சரின்னு சொல்லிட்டு வரத்துக்குள்ள என்னது காலெல்லாம் அவருக்கு கழுவி அவர் பாத சேவனம் பண்றாரு. யாரு? கிருஷ்ணா டிவோட்டிக்கு பாத சேவனம் பண்றாரு. அதான் அதிசயமா பாக்குறாரு. எல்லாம் பண்ணி சொல்லுப்பா எப்படிப்பா நீ வந்தப்பா, என்ன சரி எனக்கு என்ன கொண்டு வந்திருக்க சொல்லு அப்படின்னா, இல்ல அவரு இதெல்லாம் பார்த்துட்டு பிரமிச்சுட்டு அவரை அந்த அவில ஒளிச்சு வச்சுக்கிறார். இல்ல நீ கொடு, எனக்கு நீ என்னவோ கொண்டு வராமலாம் இருக்க மாட்டேன், நீ என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு இப்படிங்கிறார். பார்த்தா அவில் எனக்கு பிடிச்ச அவில கொண்டு வந்திருக்கேன்னு அப்படி சாப்பிடுறாரு. சாப்பிடும்போது என்ன அங்க ஆயாச்சு, மாளிகை ஆயாச்சு, மனைவி எல்லாம் பெரிய நகை நட்டோட நல்லா இதாயாச்சு, பசங்க எல்லாம் நல்லா ஆயிட்டாங்க. திரும்பி 2வது இதையும் கொடுக்குறாரு. லட்சுமி தேவி கை பிடிச்சோட போரும் எவ்வளவு கொடுத்துட்டே இருக்கீங்க, ஒரு அளவுக்கு வேண்டாம், நம்ம அப்புறம் போண்டி ஆயிடுவோம். அந்த மாதிரிலாம் இல்ல, பட் போறோம், நீங்க இவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவு கொடுக்குறீங்க. ஒரு பிடி அவில நீங்க சாப்பிட்டதுக்கே அங்க வந்து அவ்வளவு சுபிக்ஷம் எடுத்து. அதுல என்ன தெரியாது, நம்ம பகவானுக்கும் கொடுக்கணும். ஏன் அந்த மாதிரி எண்ணத்தோட கொடுக்க கூடாது? பகவான் கொடுத்தா எனக்கு ஏதோ நிறையும். கனகதார ஸ்தோத்திரம், நான் வந்து பகவான் அந்த கனகதார ஸ்தோத்திரம் சொன்னா அப்படியே கோல்டு காயின்ஸா விழும். அந்த மாதிரி எல்லாம் எண்ணத்தை நம்ம பண்ணவே கூடாது. அது சங்கராச்சாரியர் சொன்னா என்ன, அது மாதிரி ஒரு நிர்பந்தம் வந்தது, அவர் இயற்றினார். அந்த ஏழை பிராமண அந்த ஏழை அந்த பெண்மணிட்டு ஒன்னும் இருக்கல, ஒரு இதுதான் கொடுத்தா, ஒரு கனி தான் கொடுத்தாங்க. அப்ப தெரிஞ்சு போயிடுத்து அவருக்கு ஒன்னும் இல்லையே, சரி உங்களுக்கு நல்லது வரட்டும்னு சொல்லிட்டு அவர் வேண்டினார். அவங்க உங்களுக்கு கிடைச்சது. அவர் நம்மளும் காப்பி பண்ணலான்னு எல்லாம் காப்பி எல்லாம் பண்ண முடியாது, பகவான் இஷ்டப்பட்டாதான் நமக்கு வரும். சோ இது வந்து இதெல்லாம் பண்றாரு. பாத சேவனம் பண்ணி எல்லாம் பண்ணி அவர் வீட்டுக்கு போகும்போது பார்த்தா வீடே மாறி போயிருக்கு, இடமே மாறி போயிருக்கு. எங்க நம்ம வீடை காணோம், பசங்களை காணோம் அப்படி பார்த்தா அவங்க வராங்க. அப்பா நாங்க இப்ப இங்கதான் இருக்கோம் அப்படின்னு. அது ஒரு ஸ்டோரி இருக்கு இல்லையா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். சோ என்னது, சுதாமா இறைவனுக்கு உண்மையான அன்பை மட்டுமே அளித்தார். அவர் ஒன்னும் எதிர்பார்த்துன்னு வரலையே, அதற்கு பதிலாக கிருஷ்ணரிடமிருந்து மிகுந்த பாசத்தை பெற்றார்.
சோ இதுலயும் என்னதுன்னா நம்ம சேவை புரியறதுக்கு ரெடியா இருக்கணும். நம்ம அம்பலா பகவானுக்கு தொண்டு புரியணும். காலையில எழுந்துக்கும் போது தூக்கம் தான் இம்பார்ட்டன்ட். அங்க மணி அடிச்சுன்னு பகவான்ல திரைய திறந்து என்ன பாருங்கன்னு சொல்லும்போது நீங்க மாட்டுக்கு காட்டுங்க, நான் தூங்குறேன், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மங்களாரத்தி யாருக்கு வேண்டி அந்த ஆன்லைன்ல எல்லாம் காட்டுறாங்கன்னா நம்மள மாதிரி கோயில்ல மேங்களூர்ல போயிட்டு கோயிலுக்கு எல்லாம் போறது ரொம்ப கஷ்டம். போலாம், போகக்கூடாதுன்னு கிடையாது, எப்ப டைம் கிடைச்சுன்னா போலாம். ஆனா தினமுமே காட்டுறாங்களே. இப்ப நம்ம வீட்லயே இப்ப இந்த கிளாஸ் அட்டன் பண்றப்பல இந்த ஜூம் மீட்டிங்ல போய் அந்த லிங்க் இருக்கு, அதான் டெய்லி போடுறோமே. அது போட்டா பகவானுடைய தரிசனம் தெரியறது. ஆஹா, இன்னைக்கு நல்ல நாள், பகவானுடைய மூஞ்சில விழிச்சிருக்கேன். அப்புறம் என்னெல்லாம் அவங்க ஆர்த்தி எடுக்கிறாங்க, துளசி ஆர்த்தி, நரசிம்ம ஆர்த்தி எல்லாம் நம்ம பார்க்கலாம். குருக்கு வந்தனம் இதெல்லாம் பண்றாங்க. சோ பகவானுக்கு நம்ம இது அன்பை கொடுத்தோம்னா அதற்கு பதிலாக கிருஷ்ணனிடமிருந்து மிகுந்த பாசத்தை பெற்றார். வேற என்னது, இவர் பிரகலாத் மகாராஜா எந்த குலத்துல பிறந்தவர்? அசுர குலத்துல. இரண்யகசிப்பு அவருடைய தந்தை இதுதான் அசுர குலம். ஆனா இவர் என்ன பண்ணார், இவர் அம்மாவோட வயத்துல இருக்கும்போதே பாகவதம் எல்லாம் கேட்டு ஓம் நமோ பகவதி வாசுதேவாய கிருஷ்ணாய நமக பரமாத்மனே நமக, இதுதான் அவரோட வாயில கிருஷ்ண நாமம் தான் இருந்தது. பிறந்தப்புறம் அதே தான் கண்டினியூ பண்றேன். ஏன்னா வயத்துக்குள்ள இருக்கும்போது அதே நல்ல விஷயங்களை கேட்டு கேட்டு அவர் வரும்போது என்னது, பிறந்தப்புறமும் அவருக்கு அவ்வளவு ஒரு டோட்டல் ஃபேத் இன் த லார்ட். உலகம் முழுவதும் வந்து என்ன ஹிரண்யகசிப்பு அது போல வரத்தை வாங்கிட்டு வந்திருக்கார். நான் சாகா வரம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நான் பகல்லையும் இருக்கக்கூடாது இரவிலையும் இருக்கக்கூடாது. அப்புறம் சரி கொடுத்தேன், மேலேயும் இருக்கக்கூடாது கீழே இருக்கக்கூடாது கொடுத்தேன். அப்புறம் என்னது, நான் ஒரு ஆயுதத்தாலையும் வெட்டப்படக்கூடாது, சரி. அப்புறம் என்னது, அப்புறம் என்னது, ஆயுதம் இல்லை, உள்ளேயும் இல்லை வெளியிலையும் இல்லை, சரி. அப்படி எல்லா கண்டிஷனும் போட்டு எஸ் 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 பண்ணோன்னு அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, இனிமே எனக்கு இறப்பு கிடையாது, அப்ப நான் தான் கடவுள், அப்ப என்னை எல்லாம் வழிபடுங்க. அந்த ஊர் முழுக்க எல்லாரும் அவருடைய போட்டோ ஒட்டி இரண்யகசிபே நம இரண்யகசிபே நம, ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தா அந்த டீச்சர் எல்லாம் அதான் சொல்லி கொடுக்குறாங்க, இரண்யகசிபே நம சொல்லுங்க அப்படின்னு. இவர் ஸ்கூல்ல படிக்கிறார், அவர் பிள்ளையே பிரகலாத் மகாராஜா படிக்கிறார். அங்க வந்து சொல்றாரு, இரண்யகசிபு எல்லாம் சொல்லாதீங்க, அது எங்க அப்பா தான், நம்ம எல்லாம் வந்து பிரஜைகள் தான், பகவான் இது நம்ம எல்லாம் என்னது பகவானுக்கு தொண்டு புரியணும், எல்லாம் இது ஓம் நமோ பகவதி இது ஓம் நமோ இது நாராயணாய நமக நாராயணன் நம்ம அதுதான் சொல்லணும் அப்படின்னு சொன்ன இவர் அதை சொல்ல சொல்ல பக்கத்துல இருக்கிற அந்த அசுர குழந்தைகள், அசுர குலத்துல பிறந்த குழந்தைகளும் சேர்ந்து ஆரம்பிச்சு விட்டு டீச்சர்ஸ் ஆன மட்டும் சொல்லி பாக்குறாங்க, இல்ல இல்ல இதெல்லாம் சொல்லாதீங்கப்பா, எங்க வேலையெல்லாம் போயிடும், நீங்க எல்லாம் தப்பு தப்பா படிக்கிறீங்க, இவன் சொல்றான் அப்படின்னா நீங்களும் அதெல்லாம் சொல்லாதீங்க. எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டா. போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா அவ அப்பாட்ட, உங்க புள்ள சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறான், அவன் சொல்றதுபடி கேட்டு எல்லா பசங்களையும் தப்பான இதுல வழியில கொண்டு போறான், உங்க பேரு சொல்லாம இது நாராயணா என்னமோ இதுதான் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா ஒரு கோவம் வருது. என்னது, என் பிள்ளை இந்த மாதிரி பண்றானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துன்புறுத்துறார். யானையால் மிதிக்க வைக்கிறார், மலையில இருந்து தூக்கி, இதெல்லாம் பிரகலாத் ஸ்டோரி எல்லாம் எல்லாருக்கும் தெரியும் தான். அந்த மாதிரி எல்லாம் பண்ணி ஈட்டியால குத்தி எல்லாம் பண்ணப்புறம் என்னது, இவருக்கு ஒரு இது சிராய்ப்பும் வரமாட்டேங்குது. என்ன இருந்தாலும் பகவானை நம்பி அவர் பண்ணும்போது என்னது, பகவான் டேக்ஸ் கேர் அந்த மாதிரி. சோ பிரகலாத் மகாராஜ் விஷ்ணுவை ஒரு ராட்சச குலத்தில் குருகுலத்தில் மகிமைப்படுத்துகிறார். சோ அந்த மாதிரி பண்ணி தெரியும் இல்லையா, கடைசியில என்னது, அப்ப உன் கடவுள் எங்க இருக்காரு, எல்லாம் நீ ஒரு இதா இருக்கியே, நீ பகவான் எங்க இருக்காருன்னா எல்லா இடத்துலயும் இருக்காரு, யூ நேம் இட் அதுல இருக்காரு அப்படின்னு. தூண்ல இருப்பாரா, எஸ். துரும்பில எல்லா இடத்துலயும் இருக்காரு. இந்த தூண்ல இருக்காரு, பக்கத்துல இருக்கிற துரும்ப காட்டு தூணை காட்டுற இருக்காரு, ஒரு போடுறாரு, உள்ள வந்தாச்சு, நரசிம்ம அவதாரமா வந்துட்டார். மனிதனாலையும் சாகக்கூடாது, மிருகத்தாலையும் சாகக்கூடாது, அந்த ஒரு கண்டிஷன். அதனாலதான் பகவான் வந்து பாதி மனுஷன் பாதி மிருக ரூபத்திலையும் வரார். அப்புறம் இந்த ஆயுதத்தால விட்டக்கூடாது, சரி என்னாகமே இருக்கு, ஆயுதம் இல்ல, அதாலையும் உனக்கு கீறேன், வெளியிலயும் இல்லை உள்ளும் இல்லை, இவனதான் வாசப்படியில அந்த மாதிரி. அப்புறம் மேலையும் இல்லை கீழியும் இல்லை, அப்ப என்ன மடியிலேயே போட்டுக்கிறேன், அப்ப நீ மேலையும் சாகல கீழியும் சாகல, இரவும் இல்லை பகலும் இல்லை, அப்ப அந்த சந்தி நேரத்துல இந்த டிரான்சிஷன் பீரியட் அந்த இதுல. சோ அவர் கேட்டதெல்லாம் வரத்துக்கு ஏத்தா போல, ஆனா அவர் கொலையும் செய்யப்பட்டார் இல்லையா, அவர் வந்து வதம் பண்ணிடுறார். சோ அந்த மாதிரி அந்த ஸ்டோரி அப்படி போறது. சோ அது என்னது, குருகுலத்துல அப்ப நான் பிரகலாதனாவும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு இல்லையா, இந்த இதுல பார்த்தோம் நம்ம இதுக்கு முன்னாடி. இதுதான் பிரகலாதாவின் தந்தை இரண்யகசிபு அவரது வாழ்க்கையை சிக்கலாக்குகிறார், பாம்பால கடிக்க வைக்கிறார், யானையில மிதிக்க வைக்கிறார், ஈட்டியால குத்த வைக்கிறார், எல்லாத்துலயும் அவர் வந்து இது வர. அப்புறம் நரசிம்ம அவதாரமா வந்து சண்டையெல்லாம் இது பண்ணப்புறம் யார் வெற்றி பெறா, இவர்தான், கடவுள் தானே எப்பவுமே. நரசிம்ம அவதாரம் இவ்வளவு ஆக்ரோஷத்துல இருக்கா, தேவர்கள்லாம் நடுங்கி போயிடுவாங்க, ஐயோ என்ன ஆக்ரோஷம், இன்னும் இவரை சாந்தப்படுத்தணுமே, பிரகலாதா உன்னாலதான் முடியும், நீ பெரிய டிவோட்டி, நீ போயிட்டு சாந்தப்படுத்து நரசிம்ம அவர்கிட்ட போயிட்டு கடவுள்கிட்ட போயிட்டு போரும் சாந்தம் சாந்தம் சொல்லு அப்படி இவங்கெல்லாம் சொல்றாங்க, போரும் நீ இதா இருங்க அப்படின்னு. அவருக்கு அவ்வளவு ஆக்ரோஷத்துல அவர் வந்து அழிக்கிறார், எல்லாம் பண்றாரு. அப்புறம் போயிட்டு பகவான்கிட்ட
போயிட்டு சரணடைந்து அவர் அப்படியே அழைத்துக்கிறார். நீ வந்து பக்தன் தானே, இந்த மாதிரி ஒரு இவ்வளவு துன்புறுத்தி இருக்காரு ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவரை அப்புறம் மகாராஜா ஆக்கிட்டார். சின்ன வயசுலயே அவரை மகாராஜா ஆக்கி மிக சிறிய வயதில் பக்த பிரகலாத் ஒரு ராஜாவாக நியமிக்கப்பட்டார். நரசிம்ம பகவான் நரசிம்மதேவ் பகவான் பகவான் கி எல்லாரும் ஜெய் சொல்லுங்க. நரசிம்மதேவ் பகவான் கி நரசிம்மதேவ் பகவான் கி யாரும் இல்லையா நம்ம கிளாஸ்ல? ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்போ அவரோட ஆர்த்தி நம்ம காலையில பாக்குறோம். இதேதான் கொஞ்சம் வந்து இதுதான் வித்தியாசமா இருக்கும் டியூன்ல. ஏன்னா நம்ம வந்து பஜன் கிளாஸ்ல எல்லாம் இருக்கிறதுனால அவங்க எப்படி சொல்லி கொடுக்குறாங்களோ அப்படி. சோ டியூன் இஸ் நாட் இம்பார்ட்டன்ட், நம்ம வேர்ட்ஸ் இதெல்லாம் நம்ம படிக்கணும். நரசிம்ம பகவானுக்கு எப்படி ஆர்த்தி பண்றாங்க. நமஸ்தே நரசிம்ஹாய பிரலா இது பாட்டே ஆரம்பிச்சுட்டா. நமஸ்தே நரசிம்ஹாய பிரலாதலாததாயினே हिरण्यकशिपोर्वक्षः शिलटङ्कनकालाये इतो नृसिंहा परतो नृसिंहा यतो यतो यामि ततो नृसिंहा बहिर्नृसिंहा हृदये नृसिंहा नृसिंहमदिं शरणं प्रपद्ये तव करकमलवरेणकाम् अद्भुत शृङ्गाम् दलिता हिरण्यकशिपु तनुभृङ्गाम् केशवधृता नरहरिरूपा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे जय नृसिंहदेव जय नृसिंहदेव नृसिंहदेव जय नृसिंहदेव जय प्रहलाद महाराज प्रहलाद महाराज प्रहलाद महाराज जय प्रहलाद महाराज जय लक्ष्मी नरसिंहा जय लक्ष्मी नरसिंहा लक्ष्मी नरसिंहा जय लक्ष्मी नरसिंहा जय नरहरि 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 जय नरहरि हरि बोल हरि बोल हरि बोल जय नरहरि बोल जय नरहरि बोल हरि बोल हरि बोल जय नरहरि बोल जय प्रभुपदा प्रभुपदा जय प्रभुपदा जय प्रभुपदा प्रभुपदा श्रील प्रभुपदा जय गौरानिताय जय गौरानिताय गौरानिताय जय गौरानिताय हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे श्री नरसिंहा जय नरसिंहा जय जय नरसिंहा பிரலாதேஷா ஜெய பத்மா முக பத்ம பிருங்கா. அப்படியாக இது நரசிம்ம ஆரதி வந்து நடக்கும். நம்ம டெய்லியே பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்க நமக்கு அவ்வளவு கொடுத்து வச்சிருக்கோம். நம்ம இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம்ல வந்து அவங்க இதெல்லாம் காட்டுறாங்க. இதுக்கெல்லாம் காசா கேட்கறாங்க ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு ஓப்பன் டிக்கெட், யார் வேணா வரலாம். ஓப்பன் ஏர் அந்த மாதிரி யார் வேணா வரலாம், பார்க்கலாம். ஆனா நம்ம என்ன பண்றோம், பார்க்காம இருக்கோம். அது நம்மளுடைய முட்டாள்தனம். சோ இதெல்லாம் நம்ம டெய்லி காட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம அது மாதிரி ஒரு நல்ல மனிதனுக்கு தான் இதெல்லாம் புரியும் இல்லையா? அதனால நம்ம வந்து இதெல்லாம் we should take it as an advantage. நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது யூஸ் இட். என்ன கார்ட்டூன்ல போ தூற்றிக்கோ அப்படின்னு சொல்றாங்களே, இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அதை நம்ம மிஸ் பண்ணோம்னா போச்சு, அந்த ட்ரெயின் போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம எவ்வளவு பிரயத்தனம் பண்ணாலும் வருமா தெரியாது. do not know. ஆப்பர்ச்சுனிட்டி வருது, அதை நம்ம கிராஸ் பண்ணணும். இது வியாசதேவரால் எழுதப்பட்டது. இது பார்த்தோம். நாளைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா விஸ்வரூப சந்தர்ஷன யுகம். அவர் வந்து இப்ப என்னெல்லாம் சொன்னாரோ அதை விட இன்னும் நிறைய வந்து வீடியோவாவே காட்ட போறார். வீடியோன்னா என்னது, அவரே எக்ஸ்பேண்ட் பண்ணி காட்ட போறார். அர்ஜுனன் ஏன் விஸ்வரூபத்தை பார்க்க விரும்புகிறான், அர்ஜுனனின் அனுபவம் மற்றும் விஸ்வரூபத்தின் விளக்கம். அர்ஜுனா கேட்டதுனால தான் கொடுக்குறாரு. எதுவுமே டிவோட்டி கேட்காம எல்லாம் கொடுக்க மாட்டார். டிவோட்டி வந்து மனசால ஆசைப்பட்டாலும் வந்து ஓ நீ இதை ஆசைப்படுற இல்லையா, அவனுக்கு அருளுறேன் அப்படிங்கிற. அப்புறம் அவர் அனுபவிக்கிறார். ஒன்னும் பார்த்து பிரமிப்பு அர்ஜுனனுக்கு. எல்லாம் பார்த்து அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. எப்படி இருக்கீங்க, என்ன இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி அர்ஜுனனின் பிரார்த்தனை என்னது, நான் வந்து சாதாரண ஒரு ஆளுன்னு நினைச்சேன், கடவுள் தான், இருந்தாலும் ஏதோ ஒரு சுமாரா அப்படிதான் நினைச்சேன். இப்ப இதெல்லாம் பார்த்தப்பறம் எனக்கு வந்து நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு, நீ என்ன பெரிய மகா, நான் நிறைய தப்பு இழைத்தேனே, அந்த மாதிரி ஒரு கில்ட் ஃபீலிங் வருது அவருக்கு. சோ அதுக்கு வந்து அது ஒரு பிரார்த்தனை எல்லாம் இருக்கு. அது நம்ம நாளைக்கு பார்க்கலாம். சுய பக்தி கிருஷ்ணரின் வடிவத்தை காண முன் நிபந்தனை. இப்ப பகவானுடைய அருள் புரியணும், அருள் கிடைக்கணும், நமக்கு இந்த மாதிரி எல்லாம் தரிசனம் கிடைக்கணும்னாக்கா நம்மளுடைய என்ன வேணும், தூய அன்பு பகவான் இடத்தில் வைக்கணும், தூய பக்தி.
வந்து முடிச்சுடலாம் பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராமா ஹரே ஹரே. நீங்க யார சொல்றீங்க? ராஜ்குமாரி மாதாஜி வாய திறந்துட்டீங்களே, படிக்கிறீங்களா? ஓகே மாதாஜி. எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கும். வாஞ்ச கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்யேவச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. आनंद गोडी वैष्णव वृत्ति की जय, आनंद गोडी भक्त वृत्ति की जय, श्रील प्रभुपाद की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय, हरे कृष्णा महामंदिर की जय, श्री चैतन्य महाप्रभु की जय, भगवत गीता और भागवत ग्रंथों की जय, श्री श्री राधा गोविंद की जय, अयोध्या श्री राम लल्ला की जय, गौर प्रेमानंदे हरि हरि बोल. தேங்க்யூ மாதாஜி. இன்னைக்கு நீங்க அது படிச்சதுனால தோணித்து உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு. ஒரே थैंक यू நிமிஷம். थैंक यू.